सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्न द्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महाराराति मनो विमोहन विधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणा कटाक्षदहरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नीकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकि कोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्षान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं
करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिरे वुन्रुपित्राणञ्जिरे वुन्रैत्तावि अञ्जिरे वुन्राराग आहारियर्काग ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாஷல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன வக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலி கல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே அயோத்யா காண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்க பூர்வ கதா சங்கிரஹஸ்ய ஸ்ரீஹரயே நம. ஸ்ரீயஸ்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தை பிதிருவாக்கியத்தை சிரஸால மேற்கொண்டு பகவான் காட்டுக்கு புறப்பட்டாள். ஊர் ஜனங்கள் எல்லாம் பின்னாடியே தொடர்ந்து போனாள். அவ எல்லாரையும் பார்த்து எங்கிட்ட எத்தனை பிரியம் வச்சிருக்கீளோ அதே பிரியத்தை என் குழந்தை பரதண்டத்தில் வைக்கணும்னு சுவாமி சொன்னாள். 45வது சர்க்கத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. இந்த 45வது சர்க்கத்தில் சில பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம், பக்ஷினூபி பிரயாஜந்தே சர்வபூதானுகம்பினம் அப்படிங்கிற ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணுற பொழுது பின்னாடி பகவான் ஜட்டாயுசுக்கு அனுகிரகம் பண்ண போகிறாள். ஒரு வானரமாக இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு, ஒரு கரடியாக இருக்கக்கூடிய ஜாம்பவானுக்கு, ஒரு ராட்சசனாக இருக்கக்கூடிய விபீஷணனுக்கு, இவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண அனுகிரகம் பண்ண போகிறாளுங்கிற விஷயம் முன்கூட்டி இந்த பக்ஷிகளுக்கு என்னமா தெரியும் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பி எனக்கு ஃபீட்பேக் வந்திருக்கு. வாஸ்தவத்தில் பக்ஷிகள் இப்படி சொல்லலை. நேற்றுக்கு அதை சொன்னேன், இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும் போல் இருக்கு. பிராமணோத்தமர்கள் எல்லாம் பகவானை பார்த்து சொல்கிறாள், பாரு பக்ஷிகள்லாம் உங்கள்கிட்ட கெஞ்சது, ஊரை விட்டு போகாதேன்னு சொல்கிறது அப்படின்னு பிராமணோத்தமர்கள் எல்லாம் கெஞ்சறதாக இருக்குது.
ஆனா அந்த பிராமணோத்தமர்கள் எல்லாருமே திருக்கால ஞானிகளா பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள்லாம் அவளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா இந்த வியாக்கியானங்கள்லாம் பின்னாடி வந்த வியாக்கியாதாக்களுடைய ஒரு உட்பிரேட்ச இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக பட்சிகள் வருமான புலம்பி இருக்கு அவ்வளவுதான் சத்தம் போடுறது அந்த சத்தத்துக்கு இந்த அர்த்தம் இருக்குமோன்னு வியாக்கியாதாக்கள் உட்பிரேட்ச பண்ணிருக்கா அவ்வளவுதான் அதனாலதான் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களும் உட்பிரேட்சையில வரலாமோனோ பட்சிகள் டைரக்டா புலம்பினா அந்த அர்த்தங்கள் பொருந்தாது ஆனா வியாக்கியானங்கள் பண்ணக்கூடிய சமயத்துல பின்னாடி வந்த விஷயத்தையும் சேர்த்து இந்த காரணத்துங்க இந்த காரணங்களை மனசுல வச்சுட்டு பட்சிகள்லாம் அப்படி சத்தம் போட்டிருக்குமோ நிச்சேஷ்டாகார சஞ்சாராக விரக்ஷைகஸ்தான விஷ்டிதாக பக்ஷினோபி பிரயாசந்தே சர்வபூதானுகம்பினம் இது 45வது சர்க்கத்தில் 37வது சர்க்கத்தில் சீதை கொண்டு மரபுரிகளை ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சீதைக்கும் கொடுத்த உடனே கைகை கொடுத்த உடனே வசிட்ட ரொம்ப கடிஞ்சு பேசுறாருங்க கைகை அதிப்பிரவர்த்தே துர்மேதே கைகேயி குலபாம்சினி வஞ்சயித்வாச்சராஜானும் ந பிரமாணே அவதிஷ்டசே அங்கே ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் வசந்தமேகம் காகுத்ஸ்தம் வனேச்சரந்தம் காகுத்ஸ்தம் அனுபத்ஸ்யதி சாக்ரஜம் நீ நினைக்கிற மாதிரி நடக்க போறதில்ல காட்டில் இருக்கக்கூடிய வனவாசத்தை மேற்கொண்ட ராமன் பின்னாடி உன்னுடைய புள்ள வரதன் சத்துகுணனோடு சேர்ந்து அங்கே வாசம் பண்ண போற அப்ப ததா சூன்யாம் கதஜனாம் வசுதாம் பாதபை பிரசாதித்வம் சுதுர்வித்தா பிரஜானாம் அகிதே ததாக ஜனங்கள் யாரும் இங்க இருக்க மாட்டா ஜனங்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்க அதுக்கு முன்னாடியே ஒரு சர்க்கத்தில் வருது வயம் தத்ர கவிஷ்யாமஹா எத்ர ராமோ எத்ர ராமோ ஹிகச்சதி இங்க நாடு காடா போகட்டும் கைகையும் மந்திரம் மாத்திரம் இருக்கட்டும் ராமன் இல்லாத நாடு காடா போகட்டும் ராமன் இருக்கக்கூடிய காடானது நாடா போகட்டும் வனம் நகரமேவாஸ்து ஏ நகச்சதி ராகவஹ அஸ்மாபிஷ்ட பரித்யக்தம் புறம் சம்பத்யதாம் வனகுகு அதனால நாடு காடா போகட்டும் காடு நாடா போகட்டும்னு ஜனங்கள் ஏற்கனவே சொன்ன விஷயத்த திரிகாலஜானியா இருக்கக்கூடிய வசிஷ்டர் வாக்கால கிட்டத்தட்ட சாபம் கொடுக்கிற மாதிரி சொல்லிருக்க நீ மாத்திரம் துர்வத்தையா இருந்துட்டு பிரஜைகளுக்கு அகிதத்தையே நினைக்கக்கூடியவரா இருந்து நீங்க மரங்களும் செடிகளும் கொடிகளும் மாத்திரம் இருக்கக்கூடிய அயோத்தியில நீ ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு திரக்ஷசி அத்யை வகைகே ஹி பசுவியால மிருகத்விஜா நீ பசுக்கள் மிருகங்கள் பட்சிகள் எல்லாமே சேர்ந்து ராமன் பின்னாடியே தொடர்ந்து போகிறது பாதபான்ஸ்ததுன்முகானு கச்சதசகரமேனே பாதபான்ஸ்ததுன்முகானு திரக்ஷசி அத்யைவ கைகேயி பசுவியால மிருகத்விஜானி கச்சதசகரமேனே பாதபான்ஸ்ததுன்முகானு மகாஜானியா இருக்கக்கூடிய வசிஷ்டருடைய வாக்கு பறிக்காம போகுமா அப்படிதான் பின்னாடி பறிக்க போகிறது அங்கே மரங்களெல்லாம் கூட வர முடியலேன்னு அப்படி சத்தம் போடுற மாதிரி இருக்கா அனுகந்துமசக்தாஸ்துவாம் மூஹுதைஹி உத்தத வேகினஹா உன்னதாவாயுவேகேனே விக்ரோஷந்தி இவ பாதபாகாஹா பாதபாகா பாதபாகான்னு மரங்களுக்கு பாதபகான்னு பேர் பாதம் பாதி இது பாதபகா காலை ரட்சிக்கக்கூடாது அதனால்தான் பாதபகா அங்கிரிபகா இந்த வார்த்தையெல்லாம் மரங்களுக்கு ஏற்பட்டது வெயில்ல ஒருத்தன் நடந்து வரக்கூடிய சமயத்தில் எங்கேயோ ஒரு மரத்துடைய நிழலில் வந்து அந்த வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நின்னால் இந்த வெயில்லேருந்து ஒரு விஷ்ராந்தி கொடுக்கறதோ மரத்துடைய நிழல் அதனால்தான் மரத்துக்கு பாதபகான்னு பேர் நாங்கள்லாம் ஊருக்கெல்லாம் நிழல் கொடுக்குறோம் ஆனால் நீ காட்டில் போய் வெயில் நடந்து போகிறதுக்காக போகக்கூடிய சமயத்தில் உனக்கு நிழல் கொடுக்க முடியாமல் இருக்கோமே கூட வர முடியாமல் இருக்கோமே அனுகந்துமசக்தாஸ்துவாம் இப்போ வாஸ்தவத்தில் மரங்கள் இப்படி சொல்லித்தான் அர்த்தம் இல்லை மரங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்குமோ ஒரு கால அந்த மனசுக்கு ஒரு மனசுன்னு ஒரு மனசுக்கு மனசுன்னு ஒன்று இருந்து வாக்குன்னு ஒன்று இருந்தால் இப்படி சொல்லியிருக்குமோ அப்படின்னு வியாக்கியாதாக்களுடைய உத்பிரேட்ச இது அனுகந்துமசக்தாஸ்துவாம்
முதைகி உத்தத வேகினஹ உன்னத வாயு வேகே விக்ரோஷந்தி இவ பாதபாக. அந்த இவங்கிற பதத்தை கவனிக்கணும், விக்ரோஷந்தி இவ சத்தம் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு வேதவித்துகள்லாம் சொல்ற. அங்க தமசா நதி வந்துடுத்து, என்னை தாண்டி நீ போக வேண்டாம் ராமா அப்படின்னு சமசா நதி நதி தடுக்கிற மாதிரி இருந்துதான். ததுஷே தமசா தத்ர வாரயந்தி இவ ராகவம். அகெயின் இங்கேயும் தமசா நதி போய் தடுக்குமா, அதுக்கு வாய் உண்டா சொல்ல முடியுமானா, நதி ஓடுற போக்க பார்க்கிற பொழுது தடுக்கிற மாதிரி தோணுறது. ததுஷே தமசா தத்ர வாரயந்தி இவ ராகவம். அன்னைக்கு ராத்திரி தமசா தீரத்துல ராத்திரி தங்குறாள். தங்குற பொழுது ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கா ஜனங்கள் எல்லாம், சாப்பாடு இல்லை, தீர்த்தமானம் இல்லை, போட்டதை போட்டபடி போட்டு உடுத்தின்ற வஸ்திரத்தோடு அப்படியே வந்திருக்கா. கடப்பில் தூங்கி போயிட்ட, தூங்காமல் இருந்தவா ரெண்டு பேர், லக்ஷ்மண சுவாமி ஒன்றும் சுமந்திரன் ஒன்றும். அந்த சுமந்திரனுக்கு ராத்திரி முழுக்க லக்ஷ்மண சுவாமி பேசினாலாம். என்ன பேசினாள்னா, கதையாமா சசூதா ஏ ராமஸ்ய விவிதான் குணானி. ராமனுடைய சிறந்த குணங்களையெல்லாம் எடுத்து தேரோட்டியா இருக்கக்கூடிய சுமந்திரருக்கு, கூட பிறந்த பிராதாவா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் வடிகபடி பேசினாளாம். ஜாக்ரதோஹ்யேவதாம் ராத்திரிம் வடிகபடி பேசியிருக்கேன். ராமகுணங்கள் எத்தனை ஆயுஷம்னா என்ன, எத்தனை முறை சொன்னா என்ன, அழுக்குமா செலுக்குமா. அதனால்தான் ஒரு கவி சொன்னார், எல்லா கவிகளும் ராமனுடைய குணங்கள் எடுத்து பேசுறாளே, அதுல கவிகளுடைய குறை இல்லை, எல்லாரும் சொன்ன விஷயத்தையே சொல்றாளேன்னு கவிகள்கிட்ட குறை சொல்லாதும்போ, அது ராமருடைய குணங்களுடைய அவகுணம் தான். குணத்துக்கு போய் ஒரு அவகுணம், அவகுணங்கிறது குணத்துக்கு நேர் எதிர்ப்பதம். குணத்துக்கு ஒரு அவகுணம் இருக்க முடியுமோன்னு, எல்லா குணங்களும் ராமன்கிட்ட போய் சேர்ந்து கொடுத்து, அதனால குணத்தை பத்தி பேசணும்னு சொன்னாலே ராமனை பத்தி தான் பேசும்படியா இருக்கு. சசுக்தி நாம் பாத்திரம் ரகுதியதகமேகம் கதகதாம் கவீனாம் கோதோஷா சதுகுணகணானாம் அவகுணா. ராத்திரி முழுக்க சுமந்து இருக்கிற அவனுடைய குணங்களை சொன்னாளாம். அர்த்தராத்திரிக்கு மேலாயிடுத்து, சுவாமியும் சீதையும் படுத்துண்டு மாதிரி இருக்காள். சுவாமி வாஸ்தவத்துல தூங்கல, எழுந்திருந்தாளாம். எல்லாரும் தூங்கியாச்சும் தெரிஞ்ச உடனே எழுந்திருந்து சுமந்தனை கூப்பிட்டு சொன்னாள், மோகனார்த்தம் து பௌராணாம் ராமசு சூதம் ராமோபிரவீத் வச்சகா. தேரோட்டியா இருக்கக்கூடிய சுமந்தரை கூப்பிட்டு சொல்றாள். அப்ப ராமன் பக்கத்துல இருக்கக்கூடிய ராமனை பார்த்தா எப்படி இருந்தது, லக்ஷ்மணனுக்கு எப்படி இருந்தது? சுவாமிக்கும் லக்ஷ்மணனுக்கும் 48 மணி நேரம் தான் வித்தியாசம். புனர்வசூல ராமாவதாரம், புஷ்யம் போக ஆயுள்யத்துல லக்ஷ்மணுடைய அவதாரம், ரெண்டு நாள் தான் பெரியவன். சாதாரணமா அந்த மாதிரி ரெண்டு நாள் பெரியவனா இருந்தா வாங்கோ போங்கன்னு சொல்லக்கூட தோணாது, வாடா போடான்னு கூப்பிட முடியாது தோணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு உறவுல, நெருங்கி இருக்கக்கூடிய உறவுல லக்ஷ்மணனுக்கு ராமனை பார்க்கிற போது, சாட்சாத் தர்மம் இவஸ்திதம், தர்ம தேவதையே ஒரு உருவம் தெரிச்சு வந்தா என் ராமனுடைய ரூபத்தை தான் இருக்கும்னு நினைச்சாளாம். சுவாமி உடனே சுமந்தனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ணு தெரியுமா, உதங் முக பிரயாகித்வம் வடக்கேந்து தெற்க வந்துட்டு இருக்கா, மேற்கேந்து கிழக்க ஓடிட்டு இருக்கா தமசா நதி. இந்த சுமந்திரரை கூப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் நீங்க வடக்கு நோக்கி போகணும். உதங் முக பிரயாகித்வம் அயஹான் ஆஹாருக்கிய சாரதேகே ரதமாருக்கிய சாரதேகே முகூர்த்தம் துவரிதம் கத்வா நிவர்த்தய ரதம் புனஹ யதான வித்யு பௌராமாம் ததா குரு சமாஹிதா. ஒரு முகூர்த்தம் போனப்புறம் மறுபடியும் திருப்பி தெற்க நோக்கி தேர விடணும். நான் எந்த திக்கில் போயிருக்கேன், வாஸ்தவத்தில் போயிருக்கேன்னு ஜனங்களுக்கு தெரியாத வண்ணம் செய்யணும். என்ன பண்ணுவா அதுக்காக, அதெல்லாம் சாரதிகளுக்கு இருக்கக்கூடிய சாமர்த்தியம். ஒரு திக்கில் போன பிரயாணம் மாத்திரம் தெரியணும், எது திக்கில் போன பிரயாணம் தெரியப்படாது. ஹவு டு கவர் யுவர் ட்ராக்ஸ் ஆர் ஹவு டு எக்ஸிபிட் யுவர் ட்ராக்ஸ் அப்படின்னு கேட்டால், நல்ல ரொம்ப அடர்த்தியாக புல் இருக்கக்கூடிய இடங்களாக பார்த்து போகமாட்டேன், வெட்டவெளியாக இருக்கக்கூடிய இடத்துல, கொஞ்சம் ஈரமண்ணாக இருக்கக்கூடிய இடமா பார்த்து அந்த ரதத்தை செலுத்து போனால் ரதத்துடைய சக்கரத்துடைய அடையாளங்கள்லாம் தெரியும். வடக்கு நோக்கி போயிருக்கு போல் இருக்கு, குதிரைகள் திரும்பி அயோத்திக்கு போகிறதுன்னு பகவான் தீர்மானம் பண்ணிவிட்டார், நாமும் அயோத்திக்கு போகலாம்னு ஜனங்களுக்கு மனசில் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தணும். ஒரு முகூர்த்தம் போன உடனே திரும்பி வரும்போது என்ன பண்ணுவார், தெற்க நோக்கி வரக்கூடிய சமயத்தில் அடர்த்தியாக புது படிஞ்சிருக்கக்கூடிய வளர்ந்துருக்கக்கூடிய வழியாக தேர விட்டுன்னு வருவர்.
அப்போ இந்த புல்லுக்கு நடுவில் மறைஞ்சு போயிடும் அந்த ரத்தத்துடைய ட்ராக்ஸ் எல்லாம் தெரியாமல் இருக்குது. இப்படி சுமந்திரரும் பண்ணிவிட்ட காத்தால் எழுந்திருந்து பார்த்தா ஜனங்களுக்கு ஒரே ஏமாற்றம். ஆகா, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருந்தோமே, ஆளுக்கு ஒரு நிமிஷம் பாரா டியூட்டி போட்டுட்டு காத்திருந்தா கூட ராமனை எழுந்திருக்க மாட்டோமே. ராமனை காணறதுக்கு இல்லை, லக்ஷ்மணனை காணறதுக்கு இல்லை, சீதையை காணறதுக்கு இல்லை, சுமந்திரனையோ தேரையோ குதிரையோ காணறதுக்கு இல்லை. இந்த தூக்கத்தை நிந்தனை பண்ணாலாம் திகஸ்து கரு நித்ராந்தாம் யயா பகிருத்த சேதசா நாத்ய பஷ்யா மகே ராமம் பிருதூரஸ்தம் மகாபுஜம். இந்த தூக்கத்தால் ஏமாந்து போயிட்டோமே, ராமனை தரிசனம் பண்ணாமல் ஏமாந்து கண் பார்வையிலேருந்து எழுந்துட்டோமே ராமனை. இது ஒரு பெரிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு ஸ்லோகம். இது யார் தூங்குறாளோ அவளுக்கு பகவத் தரிசனம் கிடைக்கிறது இல்லை. ராமாயணத்தில் இந்த இடம் அயோத்தியா காண்டத்தில் கிருஷ்ணாவதாரத்தை பார்த்தேன்னா அங்கே காவலர்களையெல்லாம் இந்த ஒரே ஒரு காரியத்துக்காக நியமனம் பண்ணி வச்சிருக்கான் கம்சம். தேவகியுடைய எட்டாவது கிருபத்தில் குழந்தை எப்போ பிறக்கிறது உடனே தனக்கு வந்து சொல்லணும். ஆனால் பகவான் எப்போ கிருஷ்ணாவதாரம் பண்ணாரோ அதே சமயத்தில் யோகமாயே பகவானுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு பெண் குழந்தையா நந்தகோபருக்கும் யசோதைக்கும் குழந்தையா வந்து பிறந்த அவதானி நித்ரா ரூபத்தில் இருக்க. யா தேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹா அப்படின்னு தேவி மகாத்மியம் சொல்கிறது. அவளுடைய ஒரு பிரபாவத்தால் அந்த ஜெயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாம் அப்படியே மெய்மறந்து பிரமிச்சு நிற்கிறாள். ஆசிட் தேவரின் ட்ரான்ஸ். அவளுக்கு இந்த குழந்தைய கிருஷ்ணனை வசுதேவர் எடுத்துகிட்டு போனதும் தெரியாது, அங்கேருந்து நந்தகோகுலத்திலேருந்து பெண் குழந்தை எடுத்துன்னு வந்ததும் தெரியாது. தூங்குற சமயத்தில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறோம், தூங்காமல் விழித்து கொண்டிருந்தவர்கள் ரெண்டு பேர் தான், வசுதேவர் ஒருத்தர் தேவகி ஒருவர். இவா ரெண்டு பேர் தான் பகவான் அவதாரம் பண்ணும்போது கிருஷ்ணனை அவதார காலத்தில் தரிசனம் பண்ணவர்கள் வசுதேவரும் தேவகியும் மாத்திரம்தான். அதே மாதிரி ஸ்காந்தத்தை பார்த்தேன்னா அமிர்தவல்லி சுந்தரவல்லின்னு ரெண்டு பெண்கள். பகவான் நாராயணனுடைய கண்டிலேருந்து வரக்கூடிய ஆனந்த பாஷ்பத்திலேருந்து ஒவ்வொரு பிந்து ஜலத்திலிருந்து ஒவ்வொரு பெண்ணும் ஏற்பட்டாள்னு இருக்கு. இவா ரெண்டு பேரும் முருகநடையனும் என்ற எண்ணத்தோட ரொம்ப நாள் தபஸ் பண்ணாள். அத வினித்ர நயனே நித்யம் அதிதீர்காசுரத்ரிஷு தூக்கத்தை ஜெயிச்சு ரொம்ப நாள் கண்முழிச்சு தபஸ் பண்ணாள், முருகனை குறித்து தபஸ் பண்ணாள்னு ஸ்காந்தத்தில் இருக்கு. அப்போ தூங்காமல் இருந்தவர்களுக்கு தான் அப்புறம் முருகன் தரிசனம் கொடுக்க போகிறாள். நான் வந்து அனுகிரகம் பண்ணுறேன், எங்களை ரெண்டு பேரையும் நீங்கள் பாணிக்கிறேன் முடிக்கணும்னு கேட்டால் இவா ரெண்டு பேரும் இதுக்காக நீங்கள் இன்னொரு ஜென்மம் எடுக்கணும்னு சொல்லி அவள் தான் வெள்ளி தேவசேனையாக வந்து பிறந்தார்கள்னு ஸ்காந்தத்தில் இருக்குது. மொத்தத்தில் தூங்கினவர்களுக்கு பகவத் தரிசனம் கிடைக்கல. இதை உபனிஷத் சொல்கிற போது உத்திஷ்டத்தை ஜாகிரத்தை பிராபியவரான் நிபோதத்தா, இது அப்படியே ஒரு கிளாரியன் கால் டு ஸ்பிரிச்சுவல் அஸ்பிரன்ஸ் தி வேர்ல்ட் ஓவர் அது கொடுக்குற மாதிரி சுவாமி விவேகானந்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி பேரஃப்ரைஸ் பண்ண, அரைஸ் அவேக் அண்ட் ஸ்டாப் நாட் டில் தி கோல் இஸ் ரீச். இதை சூரிய நமஸ்கார பிரஷ்னத்தில் சொல்கிற போது வேதமானது உத்திஷ்டதமாஸ்வப்தா அக்னிமிச்சத்வம் பாரதாக, நீ தூங்கிருந்து போரும் எழுந்து தூங்காதே. இப்படி எல்லா இடத்துலையும் வேதத்தில் உபனிஷத்தில் புராணங்களில் இதிகாசங்களில் எல்லா இடத்துலையும் தூங்கினவர்களுக்கு பகவத் தரிசனம் இல்லை, தூங்காமல் விழுத்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு தான் பகவத் தரிசனம்னு ஒரு மெசேஜை எல்லா கிரந்தங்களும் கொடுக்கறதுனா என்ன அர்த்தம்? இந்த சரீரத்துடைய தூக்கத்தை சொல்லியிருக்கா. புராணங்களோ இதிகாசங்களோ வேதமோ உபனிஷதோ சரீரத்துடைய தூக்கத்தை சொல்லலை. ராத்திரி படுத்துட்டு காத்தால எழுந்திருக்கிறதுக்கு ஒரு அலாம் கிளாக் போருமே, ஒரு செல்ல இருக்கக்கூடிய அலாம் போரும், அதுவும் கூட வேண்டாம், தாயார் எழுப்பினா போகிறோம், அதுவும் வேண்டாம். பயோ கிளாக்னு ஒன்று இருக்குது, தினம் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் எழுந்திருந்து பழக்கமாயிடுச்சுன்னா அந்த டயத்தில் தானாக ஒழிப்பு வரும். அந்த பயோ கிளாக் பொறுமை ஒன்று எழுப்பி விடுறதுக்கு இதுக்கு வேத வாக்கியம், இதுக்காக புராணங்களில் ரிஷிகளுடைய வாக்கியங்கள், இதுக்காக இந்த சரீரத்துடைய தூக்கத்தை அவ சொல்லலை. சரீரத்துடைய தூக்கத்தை விட இன்னும் மோசமான ஒரு தூக்கம் இருக்குது. ராத்திரியில் தானே தூங்கணும், அதானே ஜென்ரல் லா ஆஃப் நேச்சர். ராத்திரியில் ஒரே இருட்டாக இருக்கணும், அஜானம் என்ற இருட்டு பரவி இருக்கக்கூடிய ராத்திரியில நீ தூங்கிட்டே இருக்க, உன் சுரூபம் என்ன, உன்னுடைய நிஜஸ்வரூபமான ஆத்மா என்னன்னு தெரிஞ்சிக்காம நீ மாட்ட தூங்கிட்டே இருக்கியே. இது மாதிரி எத்தனை ஜென்மாக்கள் தூங்கிவிட்ட, தூங்கினது போகுண்டாப்பா எழுந்துடு அப்படின்னு வேதமாதா தட்டி எழுப்புற. எத்தனை ஜென்மாக்கள் தூங்கிட்டு இருக்க போற, உத்திஷ்டதமாஸ்வப்தா
அக்னிமிச்சத்வம் பாரதாஹ. அக்னியை அடையணும்னு நீங்கள்லாம் ஆசைப்படணும், ஞானாக்னியை அடையணும்னு ஆசைப்படணும். யாரை கூப்பிடுற? உத்திஷ்டதமாஸ்வப்த அக்னிமிச்சத்வம் பாரதாஹ. பாரதாகனா பாரத தேசத்தை சேர்ந்தவர்கள்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. பாசுரதாக பாரதாக, பானா பிரகாசம், பகவானுடைய திவ்ய பிரகாசத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காளோ, தோஸ் ஹூ ஆர் இமர்ஸ் இன் தி டிவைன் லைட், தோஸ் ஹூ ஆர் அஸ்பேர் டு ரீச் த டிவைன் லைட், யாராக இருந்தாலும் அவள்லாம் பாரதர்கள்ங்கிற வார்த்தையில் வருவார். அந்த பாரதர்கள் எல்லாரையும் ஆத்ம சாதனை பண்ணும் நினைக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களையும் தட்டி எழுப்புறாள் வேதமாதா. நீ தூங்கினது போகும்டா, எழுந்துரு. இட் இஸ் டைம் ஃபார் யூ டு வேக் அப் இன்டு தி பிளிஸ்ஃபுல் டான் ஆஃப் செல்ஃப் நாலெட். இந்த ஒரு பெரிய கருத்தை கதையில் போகக்கூடிய போக்கில் அயோத்தியாவாசிகள்லாம் புலம்பினார்கள்னு சொல்லக்கூடிய வியாஜத்தில் மகர்ஷி சொல்லிட்டு போயிட்டார். திகஸ்து கது நித்ராம் தாம் யயா பகிர்ந்த சேதசா. இப்படிதான் அர்த்தம் பண்ணாதான் அது பொருந்தும். ஏன்னா தூங்கினவர்களுக்கு பகவத் தரிசனம் கிடையாதுன்னு சொன்னால், தூங்காதவர்களுக்கு மாத்திரம் பகவத் தரிசனம்னாக்க, ராத்திரியெல்லாம் தூக்கம் வராமல் வியாதி, அது இன்சோம்னியான்னு பேர், வியாதியால் மாத்திரையை போட்டுன்னும் தூக்கம் வராமல் தவிக்கக்கூடியவருக்கு பகவத் தரிசனம் உண்டா? இல்லை, இங்கே பாரத தேசத்தில் பகலாக இருக்கிற போது அமெரிக்காவில் ராத்திரியாக இருக்குது, இங்கே ராத்திரியாக இருக்கும் போது அங்கே பகலாக இருக்குது. நாம் தூங்கின்றிருக்கக்கூடிய சமயத்தில் தூங்காதவர்கள் எத்தனையோ பேர் உலகத்தில் வேறொரு பாகத்தில் இருக்கா, அவளுக்கெல்லாம் பகவத் தரிசனம் உண்டா? இல்லை, எங்கேயாவது ஊரை சுற்றிட்டு வேலை கட்ட வேலையில் வீட்டுக்கு திரும்பக்கூடிய பையனுக்கு அந்த மாதிரி பகவத் தரிசனம் உண்டா? காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ படிக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு அம்மாட்ட ஃப்ளாஸ்கில் டீயோ காஃபியோ போட்டு வாங்கி வச்சுட்டு பாடப்புஸ்தகத்துக்குள்ளே தெரியாத்தனமாக திருட்டுத்தனமாக த்ரில்லர் நாவல் படிக்கக்கூடிய பையனுக்கோ பிள்ளைக்கோ பகவத் தரிசனம் உண்டா? இவளுக்கெல்லாம் பகவத் தரிசனம்னு சொல்லலை. ஆத்மா தன்னுடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்காமல், ஆத்மான்னு சொல்லப்படாது, ஜீவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்காமல் அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்டில் தூங்கிட்டு இருக்கானே, அந்த ஜீவனை தான் எழுப்பித்து உத்திஷ்டதமாஸ்வப்த அக்னிமிச்சத்வம் பாரதாஹ. அந்த விஷயத்தை, வேதம் சொன்ன விஷயத்தை இங்கே கதாரூபமாக சொல்கிற போது, திகஸ்து கது நித்ராம் தாம் யயா பகுத சேதசா நாத்ய பஷ்யாமகே நாமம் ப்ருதூரஸ்கம் மகாபுஜம். அங்கே 47வது சர்க்கம் ஜனங்களெல்லாம் பொதுவாக புலம்புற 48 பௌராங்கனா விலாபகான்னு சொல்லி ஊரில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் எல்லாம் புலம்புறத தனியாக ஒரு சர்க்கம் சொன்னார் வால்மீகி. அவள்லாம் புலம்பினாலாம், கிண்ணு தேஷாம் கிரகை காரியம் கிம் தாரீர் கிம் தனேனவா புத்திரீர் வா கிம் சுகைர் வா கிம் ஏஹேன பஷ்யந்தி ராகவம். வீடு வாசல் இருந்து என்ன பிரயோஜனம், பத்னியும் குழந்தைகளும் இருந்து என்ன பிரயோஜனம், பணத்தையும் சௌக்கியத்தையும் வச்சுட்டு என்ன பிரயோஜனம்? ராமனை நீ பார்க்கலேனா இத்தனை மெட்டீரியல் வெல்த், இத்தனை சௌக்கியங்கள் எல்லாம் நிரர்த்தகமாக போயிடுமே. அதனால்தான் தேர்வில் வரக்கூடிய ராமனை பார்க்குற பொழுது அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாதுன்னு ஒரு வச்சனம் இருக்குது. ரதஸ்தம் ராகவம் திருஷ்டுவா புனர்ஜென்ம நவித்தியதே அப்படின்னு இருக்குது. நம்ம எத்தனை ராமநவமி, எத்தனை புறப்பாடு பார்த்துருக்கோம், எத்தனை முறை தேர்தலில் வரக்கூடிய ராமனை பார்த்துருக்கோம், புனர்ஜென்மா கிடையாதுன்னு அவ்வளோ சுலபத்தில் ஒரு முடிவுக்கு வர முடியுமா அப்படின்னா, வாஸ்தவத்தில் மரத்தாலேயோ வெள்ளீரையோ இல்லை வேற ஏதோ ஒரு லோகத்தால் செய்யப்பட்ட ஒரு சப்பரத்தில் வரக்கூடிய தேர்தலில் வரக்கூடிய ராமனை பார்த்தா மறுபடியும் ஜென்மா கிடையாதுங்கிறது கதா ரீதியில். வாஸ்தவத்தில் தத்துவ ரீதியில் பார்த்தா கீழே ஒரு நாள் சில நாட்களுக்கு முன்னாடி கடோபனிஷத்தில் வரக்கூடிய ரதரதி கல்பனாவை பற்றி ரெஃபர் பண்ணேன். இந்த ஆத்மானம் ரத்தினம் வித்தி ஷரீரம் ரதமேவச்சா, ஷரீரம்தான் ரதம். இந்த சரீரமாக இருக்கக்கூடிய ரத்தத்துக்குள்ள அந்தரியாமியா ஆத்மா ராமனா பகவான் கேலதி மம ஹிருதயேன்னு பிரம்மேந்திராள் சொன்ன மாதிரி பகவான் உள்ள இருக்க அந்த ஹிருதயத்தில் பிரகாசிக்கக்கூடிய ராமனை எவன் ஒருத்தன் ஜென்மாவில் புரிஞ்சுக்கிறானோ தெரிஞ்சுக்கிறானோ அனுபவத்தில் உணர்றானோ ராமனை பார்த்து விட்டா அந்தரியாமியை பார்த்தாச்சுன்னா ஆத்ம தரிசனம்னு, ஆத்ம தரிசனம் ஏற்பட்டுனா மறுபடியும் அவனுக்கு ஜென்மா என்னமா வரும்? அதுதான் ரதஸ்தம் ராகவம் திருஷ்டுவா புனர்ஜென்மன் வித்தியத்தைன்னு சொன்ன. அந்த மாதிரி ராமனை பார்க்காமல் நீ என்ன சம்பாதிச்சு, எத்தனை பிரியமான பத்னி அடைஞ்சு, எத்தனை தனத்தை சம்பாதிச்சா என்ன பிரயோஜனம், எவ்வளவு ஒசந்த பிள்ளைகள் இருந்தா என்ன, உனக்கு என்ன சௌக்கியங்கள் இருந்தா என்ன, கிம் உதேசம் கிரகை காரியம் கிம் தாஹாரைகி கிம் தனேனவா புத்திரைர்வா கிம் சுகைர்வா கிம்
ஏஹேன பஷ்யந்தி ராகவம் சகினாதோ ஜனஸ்யாஸ்ய சகதிஸ்தபராயணம். இதெல்லாம் மகா வாக்கியமாட்டுமா? அந்த அயோத்தியா வாசினிகளாக இருக்கக்கூடிய ஸ்திரீகளுடைய வாக்கிலேருந்து வந்த வார்த்தைகள் மகா வாக்கியமாட்டுமா அமைஞ்சிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் அவன்தான் நாதன். தன் பக்தர்களை ரட்சிக்கக்கூடிய விஷயத்துல செத்த பொறுத்து ஒரு நிமிஷம் கழிச்சு வரேன்னு இவன் ஒருத்தன் சொல்ல மாட்டானோ அவனுக்கு தான் நாதன் பேரு. சுபக்தானாம் விஷயே ந அச எஸ் சகா நாதா சகிநாதோ ஜனசியாஸ்ய சகதிஸ்த பராயணம். பரம் அயனும் பராயணம், அயனும்னா வழி, அவன் தான் இருக்கிறது ரொம்ப உசந்த வழி. அவனே கதி, அவனே வழியா இருக்கான், அவனை தவிர வேற ஒரு கதி இல்லை. சகதிஸ்தபராயணும் சகிநாதோ ஜனசியாஸ்ய சகதிஸ்தபராயணம் எத்த ராமோ பயம் நாஸ்தி நாஸ்தி தத்ர பராபவா. ராமன் இங்க இருக்கானோ அங்க பயம் இல்லை, அங்க தோல்வி இல்லை, எங்க எந்த விதமான அவமானமும் இல்லை, பராபவம் இல்லை. அதனால பாதச்சாயா சுகபர்த்து தாதிருஷஸ்ய மகாத்மனஹா. பகவான் வாண்டா, பகவானுடைய திருவடி கூட வாண்டாம். அந்த திருவடியுடைய நிழல் ஒண்ணு போருமே நமக்கு. பாதச்சாயா சுக பர்த்து தாதிருஷஸ்ய மகாத்மனஹா. அப்பேற்பட்ட ஒரு மகாத்மாவுடைய கால் நிழல் போருமே பரம சௌக்கியத்தை கொடுக்கறதுக்கு. இப்படியெல்லாம் பலவாறு புலம்பராள் பௌராங்கனைகள் எல்லாம். இதான் துளசிதாசர் சொல்ற பொழுது ராமனுடைய சரணத்தை கெட்டியா பிடிச்சுக்கோ, அதுதான் பரம சௌக்கியத்தை கொடுக்கும். பஜமன ராம சரண சுகதாயி, பஜமன ராம சரண சுகதாயி. பகவத்பாதா சொன்னாள், வீணா தர்க்கம் பண்றியே, தொண்டை தண்ணி வத்தி போறதாண்டா கடைசியில மிச்சம். அதனால வாஸ்தவத்துல சௌக்கியம் வேணும்னு நினைச்சேனா, பரமேஸ்வருடைய சரணத்தை போய் கெட்டியா பிடிச்சுக்கோ. பிருதாகண்டக்ஷோபம் வகசிதரசா தர்க்கவசசா பதஹம் போஜம் சம்போஹோ பஜ பரம சௌக்கியம் விரஜசுதீகி அப்படின்னு சிவாந்ததையில் போய் சொல்லிருக்க. இப்படி எல்லாரும் பலவாறு புலம்பி நாங்கள் இனிமே திரும்பி அயோத்தியில போய் என்ன செய்ய போறோம்? காஞ்சிருக்கக்கூடிய கட்டைகள் விறகுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் கொண்டு வாங்கோ, அது எல்லாத்தையும் வச்சுன்னு ஒரு பெரிய அக்னி தயார் பண்ணி இங்கேயே செலுத்து விட்டுடுவோம். இப்படியெல்லாம் பலவாறு புலம்பினாலாம் வேற வழி இல்லாம தங்களையே சமாதானம் பண்ணிட்டு 14 வருஷம் கழிச்சு திரும்பி வரும் சுவாமி சத்தியசந்தர். அதனால 14 வருஷங்களுக்கு அப்புறம் ராமனை பார்க்கணும்னா இப்ப உயிர் இழக்காம இருக்கணும். எப்படியோ மனசை தேர்த்திண்டு அவாவா வேற வழி இல்லாமல் அயோத்திக்கு திரும்புகிறாள். காலத்தால எழுந்திருந்த உடனே இப்படி பலவாறு புலம்பி அயோத்தியை நோக்கி போயிருக்கோ தேர் அப்படின்னு கொஞ்ச தூரம் போயிட்டு, வாஸ்தவத்துல அயோத்திக்கு போகலேன்னு தெரிஞ்ச உடனே இப்படி எல்லாம் புலம்பிட்டு வேற வழி இல்லாமல் அயோத்திக்கு திரும்புகிறாள். சுவாமி என்ன பண்ண, நேர அயோத்தியுடைய எல்லைக்கு வந்தானாம். அந்த அயோத்தியுடைய எல்லையை வந்த உடனே ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் ஒரு தேவதை உண்டு. அந்த தேவதையை பார்த்து பிரார்த்திச்சாலாம், அபிச்சேத்வாம் புரி சிரேஷ்டே காஹா குஸ்த பரிபாதிதேகே தெய்வதானி ஜயானி துவாம் ஆஹா வசந்தி பாதயந்தி ஜஹா. அம்மா, வம்சம் பரம்பரையாக மனு மாந்தாதா முதலிய மகான்களுடைய காலத்தில் இருந்து ககுஸ்தனுடைய பரம்பரையில வந்த, ரகுவுடைய பரம்பரையில வந்த ராஜாக்கள் எல்லாம் ஆட்சி புரிஞ்சிருக்கா ஒன்று. உங்ககிட்ட நான் விடைபெற்றுக் கொள்றேனம்மா. எனக்கு மறுபடியும் ஒரு பாக்கியம் இருந்தா உன்னுடைய மண்ணை நான் மறுபடியும் தரிசனம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும். பொதுவா பிறந்த மண்ணும் ஈண்டெடுத்த தாயாரும் சொர்க்கத்தை விட உசந்தவர்கள். ஜனனி ஜென்மபூமிஷ்ட ஸ்வர்காதபி கரியசின்னு ஒரு வாக்கியம் ஒன்று உண்டு. அது ராஜாக்களுக்கு ரொம்பவே பொருந்தும். ஏன்னா அவளுக்கு அந்த மண்ணில் ரொம்ப பிடிப்பு இருக்குமோனோ. அதனால்தான் அவர் என்ன பண்ண, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு விசிஷ்டாத்வைத ரீதியாக வியாக்கியானம் பண்ண மகான் பராசர பட்டர்னு பேர். அவர் காஞ்சிபுரத்தில் வரதராஜன் தரிசனம் பண்ணதுக்காக ஸ்ரீரங்கத்திலேருந்து கடந்து வர, அவருக்கு இன்னும் லௌகீகமான அஜெண்டாவே கிடையாது, க்ஷேத்திரத்தில் பெருமாளுடைய தரிசனம் பண்ணிக்கணும். அந்த ஸ்ரீரங்கத்திலேயே ரொம்ப நாள் இருந்து ரங்கநாதனத்தில் ரொம்ப ஈடுபட்டதுனால ரங்கநாதனுடைய ஊரான ஸ்ரீரங்கத்துடைய எல்லையில வந்த உடனே பஷ்யேயம் வா புனரபி புரீம்
ஸ்ரீமதீம் ரங்கதாம்னா ரங்கநாதருடைய க்ஷேத்திரமா இருக்கக்கூடிய திருவரங்கத்தை மறுபடியும் நான் பார்ப்பேனான்னு ஒரு ஸ்லோகம் சொல்லி கதறி எழுதாள்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். அந்த மாதிரி சுவாமி அயோத்திய இடத்துல விடைபெற்று கொண்டு கங்கையில வந்து சேர்றாளாம். கங்கக்கரையில வந்து சேர்ற அந்த கங்கை எப்படி இருக்க, அவ தாம் சங்கர ஜடா ஜூட்டாது பிரஷ்டம் சாகர தேஜசா சமுத்திர மகிஷீம் கங்காம் ஆஹசசாத மகாபாகு விஷ்ணுபாதச்சுதாம் திவ்யாம் அபாபாம் பாபநாசினி. மகாவிஷ்ணு திரிவிக்ரமாவதாரம் பண்ண பொழுது அந்த பிரபுவுடைய ஒரு சரணம் சத்தியலோகத்தில் உள்ள நுழைய முடியாமல் அந்த சரணத்துடைய அக்ரபாகம் மாத்திரம் சத்தியலோகத்தில் பிரம்மாவுடைய ஸ்தானத்தில் போய் நின்றுதுன்னு பட்டத்திரி நாராயணிகத்தை சொல்லியிருக்க. அப்பேற்பட்ட விஷ்ணுவுடைய சரணத்திலேருந்து ஓடி வந்த தீர்த்தம், பாப சம்பந்தமே இல்லாத தீர்த்தம், நம்ம பாபத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய தீர்த்தம், பரமேஸ்வருடைய ஜட்டாகலாபத்திலேருந்து வந்த தீர்த்தம், அந்த தீர்த்தம் சாரசம் கிரௌஞ்சம் ஹம்சம் முதலிய பட்சிகளுடைய சப்தத்தால் ரொம்ப மதுரமாக இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துடைய கரையை, சமுத்திர ராஜாவுக்கு பட்ட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய கங்கையுடைய கரையை போய் அப்படி அடைஞ்சாலாம் சுவாமி. விஷ்ணு பாதச்சுதாம் திவ்யாம் அபாபாம் பாபநாசினீம் தாம் சங்கர ஜடா ஜூட்டாது பிரஷ்டாம் சாகர தேஜசாஹ சமுத்திர மகிஷீம் கங்காம் சாஹரசக்ரௌஞ்சநாதிதாம் ஆசசாத மகாபாகு சிங்கிவேரபுரம் பிரதி. சிங்கிவேரபுரம்ங்கிற இடத்துக்கு போகக்கூடிய வழியில் கங்கையை போய் அடைஞ்சாள்னு இருக்கு. இந்த கங்கையை பற்றி பாலகாண்டத்தில் சொன்னாள், கங்காவதரணம் சொன்னாள், இங்கே ரெண்டு ஸ்லோகங்கள் சொன்னாள். பின்னாடி கங்கையை தாண்டி போகக்கூடிய விஷயத்தை கங்கா தரணத்து மேலே ஒரு சர்க்கம் பேச போகிறாள். கங்காவதரணம் வேற, கங்கா தரணம் வேற. கங்காவதரணம் அவதரணம்னா இறங்கி வருது, தேவலோகத்திலேருந்து பூமாதேவியுடைய ஸ்பர்ஷம் ஏற்படும்படியாக பூலோகத்தில் கங்கை இறங்கி வந்தது கங்காவதரணம். கங்கையை தாண்டி போகிறது கங்காதரணம். இங்கே கங்கையுடைய பெருமை எத்தனை இடங்கள்னு பேசியிருக்காரு. கங்கையுடைய பெருமையை அவ்வளோ வசந்த மகா புண்ணிய நதி. அதனால தான் ஆச்சாரியா பகவத்பாதா மூணு நதிகளுக்கு தான் ஸ்தோத்திரம் பண்ணிருக்கா. கங்காஷ்டகம் யமுனாஷ்டகம் நர்மதாஷ்டகம்னு மூணு பண்ணியிருக்காள். அந்த கங்காஷ்டகத்தில் போய் ஒரே ஸ்லோகத்தில் கங்கையுடைய சரித்திரத்தை முழுக்க அடக்கி ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்க. அது ஆதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்திரே ஜலம் பஷாத் பன்னகசாயினோ பகவத பாதோதகம் பாவனம் புயசம்புஜடா விபூஷணமணி ஜன்னோகோ மகர்ஷேகே இயம் கன்யா கல்மசனாசினி பகவதி பாகீரதி பாதுமாம். முதல்ல சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய கமண்டதூத தீர்த்தமாக இருந்த ஆது ஆதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்திரே ஜலம் பஷாத் பன்னகசாயினா பகவத பாம்பு படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய சேஷசாயியாக இருக்கக்கூடிய நாராயணனுடைய சரண தீர்த்தமாக மாறினாள். அந்த கமண்டதூத இருக்கக்கூடிய தீர்த்தத்தாலேயே பகவான் திரிவிக்ரம அவதாரம் பண்ண பிரபுவுடைய சரணத்தை அலம்பி அந்த தீர்த்தத்தை கமண்டலூரியே திரும்பி தேக்கி வச்சிருந்தார் பிரம்மா அப்படின்னு சொல்லுவார். பஷாத் பன்னகசாயினா பகவத பாதோதகம் பாவனம். சாதாரணமாக நம்முடைய கால் பட்டுச்சுனா அதுக்கு ஒரு தோஷம், ஒன்றும் இல்லை. சொம்பில் ஜலம் வச்சிருந்தார் பக்கத்தில் பூஜை பண்ணுற போது, பிரதட்சிணம் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த சொம்பு மேலே தவறி போய் கால் பட்டு கொடுத்துனா அந்த சொம்பு ஜலத்தை கொட்டிட்டு வேறு ஜலம் தான் எடுத்துக்கணும். அப்புறம் பூஜை முடிஞ்ச உடனே மாத்தியானிக்கத்துக்கோ பூஜையிலேயே இன்னும் கொஞ்சம் தீர்த்தம் தேவைப்பட்டாலோ கால்பட்ட சொம்புலேருந்து ஜலத்தை எடுத்துக்கப்படாது. இது நம்ம மாதிரி பொதுஜனங்களுக்கு இருக்கக்கூடிய சாஸ்திர விதி. ஆனால் பகவானுடைய விஷயத்தில் பகவானுடைய பாதத்திலேருந்து வந்ததுனால அது பாவனமாக எடுத்து பஷாத் பன்னகசாயினோ பகவதகா பாதோதகம் பாவனம். அப்புறம் பூயசம்புஜடா விபூஷணமணிகி பகீரதனுக்காக தன்னுடைய ஜடாகலாபத்தில் தேக்கி வச்சிருந்தாரோன்னு பரமேஸ்வரன். பரமேஸ்வருடைய சிரஸ்தில் ஒரு பெரிய ரத்னமாட்டமாக அமைஞ்சு போயிட்டார். ஜன்னோகோ மகர்ஷேகே இயம் கன்யா. ஜன்னுடைய சரீரத்துக்கு உள்ளே புகுந்து காது வழியாக வெளியில் வந்ததுனால வாய் வழியாக உள்ளே புகுந்து காது வழியாக வெளியில் வந்தார்.
இதெல்லாம் ஏற்கனவே பாலகாண்டத்தில் பார்த்தோம், கங்காவதன சரித்திரத்தை பார்த்தோம். கடைசியில் பகீரத்தனுடைய தபஸால் பூலோகத்து பாகீரத்தியாக ஓடுற ஒரு மூணு தெய்வங்கள் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வராள் மும்மூர்த்திகளுடைய சம்பந்தமும் ஏற்பட்டு ஒரு மகரிஷியாக இருக்கக்கூடிய ஜென்முடைய சம்பந்தம், ஒரு ராஜரிஷியாக இருக்கக்கூடிய இந்த பகீரதனுடைய சம்பந்தம், எத்தனை புண்ணிய புருஷாளுடைய சம்பந்தத்தால் பாவனமாயிருக்காள் இந்த கங்கை. அதனால்தான் இன்னொரு ஸ்லோகத்தில் அந்த கங்காஷ்டகத்தை சொல்கிறபோது பகவதி தவதீரே நீரமாத்ராசனோகம் விகத விஷய திருஷ்ணா கிருஷ்ணமாராதயாமி சகல கலுஷபங்கே ஸ்வர்கசோபானசங்கே தரள தர தரங்கே தேவி கங்கே பிரசீதா அப்படின்னு ஆச்சாரியால் பகவத்பாதாளுடைய வாக்கு. அந்த படிப்படியாக படிப்படியாக படித்துறையெல்லாம் ஆக்கிரமணம் பண்ணி கங்கை பிரவாகம் மேலோங்கி இப்படி வரக்கூடிய சமயத்தில் எப்படி இருக்கா, ஒரு ஸ்வர்கலோகத்துக்கு படிக்கட்டு கட்டி கொடுத்த மாதிரி இருக்கு. சகல கலுஷபங்கே ஸ்வர்கசோபானசங்கே தரள தர தரங்கே, தரங்கம்னா அலைன்னு அர்த்தம். அந்த அலையானது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்கறதுக்கே, நினச்சி பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. தரள தர தரங்கே தேவி கங்கே பிரசீதா, அப்பேற்பட்ட கங்கையில் வந்து சேர்ற. அப்போ சிங்கிவேரபுரத்தில் வந்து சேர்ந்தாளாம் சுவாமி. தத்ராஜா குஹோ நாம ராஹமஸ்ய ஆஹாத்மசமஸ்தகா நிஷாதஜாத்யோபலவானி ஸ்தபசிஷ்டேதி விஸ்ருதஹ. அங்கே நிஷாதர்கள் வேடுவர்களுக்கெல்லாம் தலைவன் உத்தன் குஹன்னு பேர். அவன் பகவான் வந்திருக்கார் தெரிஞ்ச உடனே அங்கேருந்து ஓடி வந்தாளாம். ஓடி வந்து தமார்த்தஹாசம் பரிஸ்வஜ்ய குஹோ ராஹகவமப்ரவீத் யதாயோத்யா ததேயம் தே ராஹமகிம் கரவாணிதே. துக்கம்னு ஒன்றும் ஆர்த்தின்னு ஒன்றும், வெளியில் சொல்லக்கூடியதாக இருந்தால் துக்கம், வெளியில் சொல்ல முடியாமல் உள்ள வச்சு முழுங்கவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்கக்கூடிய துக்கத்துக்கு தான் ஆர்த்தின்னு பேர். அந்த ஆர்த்தியை பகவான் தானே போக்கி வைக்கணும். பகவான் இப்படி பார்த்த உடனே பகவான்கிட்ட வந்து சேர்ந்தால் ஆர்த்தியெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு இருக்கு. பகவானுக்கே இப்படி ஒரு துக்கம் வந்துருத்தே அப்படின்னு நினச்சி சொல்ல முடியாத துக்கத்தோடு ஓடி வந்து பகவானா அணைச்சிருந்தான். சமார்த்தகாசம் பரிஸ்வஜ்ய குகோராகவமப்ரவீத். கம்பராமாயணத்தை சொல்றபு, தேவா நின் கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் என்றான். நான் நாயவிட கடையவனாக இருக்கக்கூடிய ஒரு வேடன், உன்னுடைய திருவடியை சேவிக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோடு வந்திருக்கேன். அயோத்தி எப்படியோ அப்படிதான் இந்த இடம். நாங்கள்லாம் பிரஜைகள், நீ ராஜா. நாங்கள்லாம் பிரித்தியர்கள், நீ பர்த்தா. நாங்கள்லாம் தீனர்கள், நீங்கள் தீன பந்து. நாங்கள்லாம் ஆர்த்தர்கள், நீ ஆர்த்தத்திரான் பராகன். நாங்கள்லாம் சரணாகதர்கள், நீ சரணாகத வத்சலன். நாங்கள்லாம் பக்தர்கள், நீ பகவான். வயம் பிரேஷ்யா பவான் பர்த்தா சாதுராஜ்யம் பிரசாதினஹா பக்ஷ்யம் போஜ்யஞ்ச பேயஞ்ச லேஹேக்யம் சேதமுபஸ்திதம். நாலு விதமாக ஆகாரத்தை பிரிச்சிருக்கா. சாப்பிடக்கூடியது பக்ஷ்யம் போஜ்யம்னு ரெண்டு விதம். பேயம்னு சொன்னால் குடிக்கக்கூடியது, லேக்கியம்னா நக்கி சாப்பிட வேண்டியது. லிகேங்கிற தாத்துவுக்கு சம்ஸ்கிருத தாத்துவுக்கு இங்கிலீஷ் லிக்கு தான் அர்த்தம், நக்கிறதுன்னு அர்த்தம். நக்கி சாப்பிட வேண்டிய விஷயங்கள்லாம் லேக்கியம்னு பேர். இப்படி நாலு விதமான பதார்த்தங்கள் பக்ஷ்யம் போஜ்யம் பேயம் லேக்கியம் எல்லாத்தையும் உனக்காக கொடுத்துருக்கேன், நீ இதை ஏற்றுக்கணும். அயோத்தி எப்படியோ அந்த மாதிரி இந்த இடத்த சிங்கிவேரபுரத்தை நீ நினைச்சுட்டு எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணோம். கருமேகத்தை போல இருக்கக்கூடிய பகவானை பார்த்த உடனே சுவாமி இப்படி ஒரு நிலை வந்துருத்திய பகவானுக்குன்னு ஒரு பக்கம் வருத்தம். கைகேயியுடைய வரத்தால் பிரபுவுக்கு இப்படி ஒரு வனவாசம்னு ஒன்று வந்துருத்தேன்னு வருத்தம். இன்னொரு பக்கத்தில் பரம சந்தோஷமா, எத்தனையோ ஜென்மாக்கள் புண்ணியம் பண்ணி அடைய வேண்டிய பிரபுவை ஒரு வேடுவ குலத்தில் பிறந்த நாம் இவ்வளோ சுலபமாக நாம் இருக்கக்கூடிய இடத்தை தேடி பகவான் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்க முடியா ஒரு பாக்கியத்தை அடைஞ்சோமே, அதை நினச்சி ஆனந்த பாஷ்பமாக ரெண்டு விதமான கண்ணீரையும் சேர்த்து பெருக்கினாள்னு சம்பூ ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம். திருஷ்டுவா ராமம் அநேக ஜென்ம சரிதைகி திருஷ்யம் சுபை கர்மபிகி
சுத்வா மாத்ருவரத்வயாத் உபகதாம் விருத்திஞ்ச வைகானசீம் அத்யுஜ்ஜிம்பித ஹர்ஷ சோக ஜனிதைகி பாஷ்பைகி நிஷாதாதிபா சீதா சீத குணான்விதைகி அவிரதைகி சம்பிருத்த வக்த்ரோபவது துக்க கண்ணீர் உள்ள இருக்கக்கூடிய கொந்தளிப்பாத வரதோனோ துக்க கண்ணீர் எப்போதுமே கொஞ்சம் கொதிக்கும்படியா சூடா வரும். ஆனந்தத்தால் பெருக்கக்கூடிய கண்ணீரானது குழுமையா இருக்கும். அந்த ரெண்டையும் சேர்த்து சீதா சீத குணான் விதைகி அபிரதைகி எடையராமல் விடர்ந்தாம் கண்ணீரானது சம்பிருத்த பக்திரோ பவது கார்குலானிரத்தான் கூற காதலன் உணர்த்துவ இப்பார்குலா செல்வ நின்னை இங்கனும் பார்த்த கண்ணை ஈர்க்கிலா கல்வனேன் யகான் என்கினி இருக்கை நோக்கி தீர்க்கிலேனே ஆனதையா செய்குவன் அடிமை என்றகான். இப்படி ஒரு கோலத்தை உங்களை நான் பார்த்துட்டேனே, பார்த்த என்னுடைய கண்டண்டியை நான் அவிச்சிக்க வேண்டாமா? கண் இன்னும் பார்த்துட்டே இருக்கே, கண் இன்னும் நான் அவிச்சிக்கிறியே. நான் திரும்பி என்னுடைய இருக்கைக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறது இல்லை. உங்களுக்கு நான் குற்றேவல் பண்ணணும், தாச பக்தியை பண்ணி கை கட்டி வாய் குத்து நின்று உங்களுக்கு நான் சேவை பண்ணும். தீர்க்கிலேனானதையா செய்குவன் அடிமை என்ற சுவாமி இவன் செய்திருக்கக்கூடிய ஆதித்தத்துக்கு பகவான் கொடுத்த பதில் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான பதில். குகண்ட ரொம்ப பிரியம், ஆனா தர்மசாஸ்திரத்தை விட்டு ஒரு லவலேசம் கூட வழுவப்படாது. அப்பா ரெண்டு விஷயங்கள் என் மனசை போய் தொட்டுனாலாம் சுவாமி. பத்யாம் அபிகமாச்சைவ ஸ்னேக சந்தர்ஷனேனச என்னை பார்க்கறதுக்காக கால்நடையாக நடந்து வந்தியே, தனம் வேணுமோ தேர்ல போயிட்டு இருக்கிற மாதிரி, இன்னைக்கு ராமனுக்காக தேரை ஒதுக்கி வச்சுட்டு கால்நடையாக நடந்து வந்த மாதிரி சுவாமி சொல்றேன். அவன் எப்போதுமே கால்நடை தான், காட்டில் இருக்கிறவன் அவனுக்கு வேற என்ன டிரான்ஸ்போர்ட்டேஷன், கால்நடையாக தான் வந்தாகணும். அதை போய் ரொம்ப வசத்தி பேசுறாள் சுவாமி. பத்யாம் அபிகமாச்சைவே ஸ்னேக சந்தர்ஷனேனச்ச எங்கிட்ட இத்தனை ஸ்னேகத்தை வர்ஷிச்சியே, இந்த ஸ்னேகத்துக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? உன்னுடைய பிரியமெல்லாம் எனக்கு நன்னா தெரியுதுப்பா. சர்வம் ததனுஜானாமி நகி வர்த்தே பிரதிக்ரகே சிராஜி நதரம் மாம் தூ. நான் உன்னுடைய பிரியமெல்லாம் தெரியுது, ஆனால் என் தர்மம் க்ஷத்திரியாளுக்கு ஒரு தர்மம் இருக்கு, கை நீட்டி வாங்கப்படாதுன்னு இருக்கு. நீ கொடுத்ததை நான் வாங்கப்படாது. எங்கள் பெரியவா தீக்ஷுவால் சொல்லுவா, இந்த கை நீட்டி யாச்சகம் பண்ணி வாங்கக்கூடிய இந்த உயர்ந்த விருத்தியம் பிராமணனுக்குன்னு ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கு சாஸ்திரம். பிராமணன் உஞ்சி விருத்தி எடுக்கலாம், க்ஷத்திரியன் போய் கேட்கப்படாது. நான் சீரவல்கலவாசம் ஜட தரிச்சு மரவுரு தரிச்சு அப்படி ஒரு தாபசனை போல தபஸ்வியை போல இருக்கணும்னு அப்பாவுடைய உத்தரவு கட்டுப்பட்டு வந்திருக்கேன் நான். அதனால நகிவர்த்தே பிரதிக்கிரக நீ கொடுத்து என்னால் ஏற்றுக்க முடியலப்பா. ஆனால் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். அஸ்வானாம் காதனேனாகம் அர்த்தி நான்யேன கே நச்சித்து இந்த குதிரைகள் ரொம்ப தூரம் அயோத்தியிலேருந்து அப்படியே தேரை இழுத்துட்டு வந்திருக்கா. அந்த குதிரைகளுக்கெல்லாம் பசியாக இருக்கும், தாகமாக இருக்கும், அதுக்கு நல்ல புல்வி நல்ல கொள்ளெல்லாம் ஏற்பாடு பண்ணு, சுத்தமான தீர்த்தம் குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இப்படி வாயை விட்டு யார்த்தையும் எதையுமே கேட்காத பிரபு இந்த வாயில்லாத ஜீவர்கள் குதிரைகளுக்காக கேட்கிறாள், குகண்ட போய் கேட்கிறாள் சுவாமி. பெரியவாள் என்ன சொல்லுவா, திரேதாயுகத்த தசரதருடைய லாயத்தில் இருந்த இந்த குதிரைகள் தான் பின்னாடி துவாபர யுகத்தில் கம்சனுடைய லாயத்தில் குதிரைகளாக வந்தது. அக்ரூரர் கம்சனுடைய ஒரு உத்தரவை முந்திட்டு பகவான் இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துக்கு போகிறபொழுது அவருடைய தேரில் பூட்டப்பட்டிருந்த குதிரைகளும் இந்த குதிரைகள் தான். அன்னைக்கு அக்ரூருக்கும் உலகம் தெரியல, இந்த குதிரைகளுக்கும் உலகத்தை மறந்து இருக்கு. ஒரு பக்கத்தில் எவனும் ஓடின்னு இருக்கு, இன்னொரு பக்கத்தில் புல் பசுமையாக இருக்கு. பசுமையான புல்லை சாப்பிடணும் தோணலை, ஜலத்தை பானம் பண்ணும் தோணலை. பகவான் அன்னைக்கு நமக்காக வாயை விட்டு ஆகாரம் வேணும் தீர்த்தம் வேணும் குதிரைகளுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு குகண்டே சொன்னாலே, அப்படி சொன்ன பிரபு தான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி வந்திருக்கான். இவனை பார்ப்பதற்கு பின்னாடி நமக்கு ஆகாரம் எதுக்காக, தீர்த்தமானம் எதுக்காக அப்படின்னு எல்லாத்தையும் மறந்து மெய் மறந்து நிற்கிறது குதிரைகளெல்லாம். அப்படி குதிரைகளுக்காக வாயை விட்டு கேட்டவன் பகவான் ஒத்தன்தான்.
மனுஷனுடைய சுபாவம் என்னன்னாக்க, தனக்கு எல்லா விதமான சௌரியங்கள் இருந்தாலும் கூட குறைச்சியாரை பற்றி நினைக்க மாட்டான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பெரிய பிரபுவாக இருப்பன் கோடீஸ்வரனாக இருப்பன் எங்கேயோ முக்கியமான மீட்டிங் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எங்கேயோ போகிறான், அந்த டிரைவர் காத்துட்டுருப்பேன் கீழே காரை பார்க் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சு ஒரு டீயை குடிக்கலான்னு கேட்போம், அந்த சமயம் பார்த்து மீட்டிங் முடிஞ்சு வந்துடுவான். வந்த உடனே அவன் உடனே ஃபோன் பண்ணி எங்கே எங்கே இருக்கே சீக்கிரம் உடனே வா எங்கே போயிட்டேன் அப்படின்னு அதட்டுவன். நீ அங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்னவாமோ சாப்பிட்ருக்கான், பெரிய பேங்க்வெட்லாம் சாப்பிட்ருக்கான், அந்த டிரைவர் கையில் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய் கொடுத்து ஏதாவது சாப்பிடுவாப்பா பசியோடு இருக்காதேன்னு சொல்ல தோணாது. அவன் மேற்கொண்டு அவன் எங்கே விட்டுட்டு போயிட்டான், அஞ்சு நிமிஷம் டீ குடிக்கா போயிட்டானே அது குறையாதான் தோணும். இது ஹியூமன் நேச்சர். ஆனால் பகவான் என்ன பண்ணுறா, இவன் நல்லா சௌக்கியமாக இருக்கிற போது கூட சுத்தீவிர இருக்கிறவளை பற்றி கவலைப்படுறதில்லை மனுஷன். பகவான் தான் காட்டுக்கு வந்திருக்கான், கால்நடையாக வந்திருக்கான். சுவாமி கால்நடையான யாத்திரை இனிமேல் ஆரம்பிக்க போகிறது, இது மட்டும் தேர்தல் வந்திருக்க. ஆனால் பெரும்பாலான யாத்திரை இனிமேல் தான் கால்நடை தானே, யுத்தம் முதற்கொண்டு ராவணோடு யுத்தம் பண்ணக்கூடிய கட்டத்தில் முதற்கொண்டு பெரும்பாலான யுத்தமானது கால்நடையாக இருந்து பதாத்தியாக இருந்து தான் யுத்தம் பண்ணியிருக்க. பகவானுக்கு அடுத்த வேளை ஆகாரம் கிடைக்க போகிறதா இல்லையான்னு தெரியாது. முகன் கொடுத்துருக்கேன் அதை நான் ஏற்றுக்க முடியாது, தர்மத்தை சொல்லி திருப்பி அனுப்பிச்சுட்டேன். அதனால அந்த நிலையில கூட இந்த குதிரைகள்லாம் பசியால் தாகத்தால் வாடி இருக்குமே அப்படின்னு பகவான் ஒருத்தந்தான் கவலைப்படுவார். பகவான் த்ரேதா யுகத்தை கவலைப்பட்டார், கலியுகத்தில் இருபதாவது நூற்றாண்டில் நம்ம மகாபிரிவாக கவலைப்பட்டார். பெரியவாழ்கிட்ட போனவர்களெல்லாம் அவ எங்கெல்லாமோ யாத்திரையில் சின்ன குக்கிராமங்கள்லாம் இருந்திருக்கார். 78-84 பர்யந்தம் 6 வருஷ காலம் தமிழ்நாட்டு எல்லையதை இல்லாமல் கர்நாடகத்தையும் ஆந்திர தேசத்தையும் மகாராஷ்டிரத்தையும் தன்னுடைய சரணார்விந்தத்தால் பாவனம் பண்ணிட்டு அந்த பரபிரம்மம் நடந்து போச்சு. 78-84 அந்த 6 வருஷங்களில் பல இடங்களில் பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த ஜீவனுக்கு கிடைச்சது. அப்போ பெரியவா போகக்கூடிய இடத்துல ஒன்றுமே ஆகாரமே இருக்காது, சில சமயத்தில் பெரியவாளுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஆனால் வந்துட்டு போகணுமா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணும்னு ரொம்ப தீர்மானமாக இருந்தா. பெரியவா சந்நிதியில் ஒரு பைசா பணத்தை வைக்கப்படாது, மடத்துக்கு கட்டணம் காணிக்கனா அது மடத்துக்கு புது பெரியவா இருக்கா பார்த்துக்கிறதுக்கு, பெரியவாழ்கிட்ட ஒரு பைசா கூட வைக்கப்படாது. ஆனால் வந்தவா எல்லாருக்கும் அன்னதானம் நடந்திருக்கு. பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிடையாது, ஒரு 4-5 பேர் அணுக்கு தொண்டர்கள் பெரியவாளோட கூட வந்தவா தான். அவள் தான் சர்வஸ்வம். எப்படி நடந்ததுன்னு பரமேஸ்வரனுக்கும் பெரியவாளுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஒரே ஒரு சின்ன ஒரு சம்பவம்னு சொல்கிறேன், பெரியவாளுடைய கருணையை சொல்கிறதுக்கு. ராமருடைய கருணை திரேதாயுகத்தில் எப்படியோ அந்த மாதிரி பெரியவாளுடைய கருணை கலியுகத்தில். இந்த சம்பவத்தில் நேரடியாக பகவானுடைய கிருபைக்கு, பெரியவாளுடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வருடைய கிருபைக்கு பாத்திரமானவர் இந்த உபன்யாசத்தை கேட்டுருக்காருன்னு எனக்கு தெரியும். அவருக்கும் தெரியும், எனக்கு தெரியும், யாருன்னு சொல்ல வேண்டாம். ஒரு பெரிய வக்கீலவர், ஒரு பத்னியோட குழந்தைகளோட மகாகாவதியோ எங்கேயோ பெரியவாளும் தரிசனத்துக்காக போயிருக்கேன். இப்போ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ அவள்லாம் சின்ன குழந்தைகள். பெரியவா 1982 இருந்தா, மகாகாவில் இருந்தா. மகாகாவன் போயிட்டு வந்தவாளுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் வந்து தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தாகணும். இவர் பெரியவாள்கிட்டேருந்து உத்தரவு வாங்கிட்டு குழந்தை குட்டியோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அந்த காலத்தில் இந்த செல்ஃபோன்லாம் கிடையாது, 82 செல்ஃபோன்லாம் கிடையாது, லேண்ட்லைனே துர்லபமாக தான் இருக்கும். பின்னாடியே அங்கேருந்து பெரியவாளுக்கு பிக்ஷா கைங்கிற பண்ணி வச்சுருந்தார் ஸ்ரீகண்டன்னு பேர். பெரியவா என்ன பண்ணிவிட்டா, உத்தரவு கொடுத்துட்டு ஸ்ரீகண்டனை கூப்பிட்டு அவன் குழந்தை குட்டியோடு வந்திருக்கான், ஊருக்கு போய் சேர மட்டும் நாயாகும் பசிக்கும், நீ ஒன்று பண்ணு ஒரு உப்மா கடறி அதை பொட்டலம் கட்டி ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் அவற்றை கொடுத்துடு அப்படின்னு உத்தரவு பண்ணிவிட்டேன். சரின்னு ஸ்ரீகண்டனும் உப்மா பண்ணி இலக்கட்டில் ஏதோ சுற்றி ரயில்வே ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்து வக்கீல் வக்கீல் வக்கீல்னு சத்தம் போட்டணும். 1000 ஜனங்கள் கூடியிருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் எப்படியோ கண்டுபிடிச்சி இந்த உப்மா பேக்கெட்டை கொடுத்துட்டேன். ஒரு தாயார் கூட அப்படி நினைக்க மாட்டா, ஏதோ குழந்தைகள் தானே ஏதோ பழத்தை சாப்பிட்டோம் பிஸ்கெட்டை சாப்பிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் ஒரு நாள் ராத்திரி தான், ராத்திரி மத்தியானத்துக்கு மேலே வண்டி ஏறினா மணி நான் காத்தால் வந்து சேர்ந்து விடலாம். இந்த ஒருவேளை குழந்தை குட்டிகளோடு வந்திருக்கக்கூடிய ஒரு பக்தன் தவிக்கப்படாதுன்னு சொல்லி உப்புமாவை மெனக்கிட்டு தயார் பண்ண சொல்லி அந்த அப்படியே டோர் டெலிவரின்னு சொல்கிறாளோன்னு இன்னைக்கு இவர் இருக்கக்கூடிய இடத்துல வண்டி ஏறத்துக்கு 5 நிமிஷம் முன்னாடி கொண்டு கொடுக்க முடியாது பெரியவாளுடைய உத்தரவு. இந்த கருணை வேற எங்கே பார்க்க முடியும்? தான் எவ்வளவு தூரம் உபவாசம் இருந்தாலோ, தான் எவ்வளவு தூரம் பிக்ஷை பண்ணாமல் இருந்தாலும் அதுக்கு நேர் எதிர்ப்பதமாக வரக்கூடிய பக்தர்கள்லாம் வயர் நிறைய சாப்பிட்டு போகணும். இது மாதிரி சொல்லிட்டு போனால் இன்னைக்கு முழுக்க சொல்லிட்டு இருக்கலாம் பெரியவாளுடைய புராணம்
அவ்வளவு அனுபவங்கள் எத்தனையோ பக்தர்களுக்கு சொல்லி முடியாது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன என்ன, சேதாயுகத்தில் பகவானுடைய கருணை குதிரைகளுக்கு முதற்கொண்டு ஆகாரம் கொடுக்கணும்னு குகண்ட போய் கேட்டாள். அஸ்வானாம் கதனேனஹம் அர்த்தி நாஹன்யேன கேனசித்து, குகனுக்கு ஆறுதல் சொன்னாராம், நான் துக்கத்தை அனுபவிக்கிறேன்னு நினைக்காத, துக்கம்னு ஒன்று இல்லைன்னா சுகம்னு ஒன்று இருக்குங்கிறது என்னமா தெரிஞ்சுக்க முடியும், துன்பம்னு ஒன்று இல்லைன்னா இன்பம்ங்கிறத என்னமா தெரிஞ்சுக்க முடியும், நினச்சி பாருங்கள, ஆப்போசிட்னு ஒன்று இல்லைன்னா அதுக்கு எதிர்ப்பதமாக ஒன்று இருக்குங்கிறத தெரிஞ்சிக்க முடியாது. துன்புளது எனி நின்றோ பிரிவுளது, துன்புளது எனி நின்றோ சுகமுளது அதுவன்றி, பிரிவுளது அதுவன்றி பின்புளது உடை நாம் வேம், முன்புளது உடை நாம் வேம் அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானுகும். எங்கள் அப்பா என்னை காட்டுக்கு போகணும்னு உத்தரவு போட்டு அனுப்பிச்சாரே, யாராவது எந்த அப்பாவது பிள்ளை காட்டுக்கு போகணும் கஷ்டப்படணும்னு நினைப்பற, அந்த மாதிரி அனுப்பிச்சாளே, என்ன காரணம்னு இப்போ தான் தெரிஞ்சுது. துன்புளது எனி நின்றோ சுகமுளது அதுவன்றி கீகி, பின்புளது சுகம்னு ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா துக்கம்னு ஒன்று இருக்கணும். நீ போய் நான் பெற்று வைக்காத ஒரு பிராத்தா, உனக்கு ஒரு பிராத்தா எனக்கு ஒரு பெறாத பிள்ளை ஒருத்தன் இருக்கான், அவனை போய் நீ சந்திக்கணுங்கிறதுக்காக தான் எங்கள் அப்பா அனுப்பிச்சு வச்சார் போல் இருக்கு. அதனால உன்னோட அன்புல இனினாமோர் ஐவர்கள் உலர அனுகம், நாங்கள் நாலு பேர் தான், எங்கள் அப்பாவுக்கு குழந்தைகள்னு அவர புத்திரர்கள்னு பார்த்தா நாலு பேர் தான், இன்னைக்கு உன்னோட ஐவராயிட்டோம். யார் இது மாதிரி ஒரு வேடுவனை போய் பிராத்தான்னு ஏற்றுக்க முடியுமா, ராமனை தவிர வேறு ஒரு தெய்வம் நினைச்சு பார்க்க முடியுமா? சுகம்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா துக்கம்னு ஒன்று இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பிரிவுன்னு ஒன்று இருந்தால் தான் சேர்க்கை ஒன்று தெரியும். முன்புல ஒரு நாள்வே முடிவுளது என ஒன்னா அன்புல இனி நாமோர் ஐவர்கள் உளரானுகும் அப்படி வாரி அணைச்சிட்டாள். அன்னைக்கு ராத்திரி அங்கே தங்கராளா, லக்ஷ்மணன் கையால் தீர்த்தம் கொண்டிருக்கான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கையிலேருந்து. லக்ஷ்மணன் கையால் கொண்ட தீர்த்தம்தான் சுவாமிக்கு ஆகாரம். ஜலமேவாததே போஜ்யம் லக்ஷ்மணேனா ஹிருதம் ஸ்வயம், லக்ஷ்மணேனா ஆகிருத்தம் ஸ்வயம் ஜலமேவ ஆததே பேயம்னு சொன்னால் நியாயம். பேயம்னா குடிக்க வேண்டியது, ஜலத்தை குடிக்கதானே குடிக்கணும், ஆனால் ஜலமேவ ஆததே போஜ்யம்ங்கிற போஜ்யம்னா சாப்பிட வேண்டிய பொருள். ரொம்ப கஷ்டப்பட்டவாளுக்கு தான் இந்த பதத்துக்கு அர்த்தம் புரியும். ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடியெல்லாம் மிடில் கிளாஸ்னு சொன்னால் ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்பட்ட குடும்பங்கள் பல குடும்பங்கள் உண்டு. அவளுக்கு ஒரு கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல், மோரிஞ்சாத்து கூட வழி இல்லாமல் இருக்கும். குழந்தைகளும் நிறைய இருப்பாங்க, தாயார் என்ன பண்ணுவாள், தன்னுடைய கஷ்டத்தை குழந்தைகள்கிட்ட காட்டப்படாது. ரெண்டு கட்டாம் வயசு குழந்தைகள், குழந்தைகள் படிக்கக்கூடிய வயசில் இருக்குது, அந்த குழந்தைகளுக்கு வறுமையுடைய கஷ்டம் தெரிஞ்சால் படிப்பில் கவனம் போகாதுன்னு ஏதோ இருக்கிற சாத்த நீர்ந்த நிறைவே ஒரு மோரிஞ்சாமா போட்டுடுவேன். அவளுக்கு ஒன்றும் ஆகாரம் இருக்காது, ஒரு நாள் இருக்கலாம் ரெண்டு நாள் இருக்கலாம், என்ன பண்ண முடியும், ஒரு தாயாராக இருக்கக்கூடியவள் அவ்வளோ ஒரு ஜீவன் தானே, பசி தான் உண்டோனோ. அந்த காலத்தில் இந்த மினரல் வாட்டர்லாம் கிடையாது, ஏதோ கிணத்துலேருந்து இறைச்சா ஜலம் குழாயை திருப்பினா ஜலம்னு இருந்து அதுக்கு ஒன்று காசு கொடுக்க வேண்டாம், ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு ஜலத்தை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சுடுவா படுத்துக்கிறதுக்கு முன்னாடி. அப்படி குடிச்சுட்டா அரை மணி நேரத்துக்கு ஏதோ பசி தெரியாத மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தூக்கி போயிட்டா கார்த்தால் எழுந்திருந்தா நாளை பாடு நாராயண செயல் சுவாமி இப்படியோ ஒரு வழிபடுவர். இப்படி முன்னுக்கு வந்து தாயார்களுடைய ஒரு பெரிய தியாகத்தால் முன்னுக்கு வந்த குடும்பங்களும், தாயாருடைய தியாகத்தால் முன்னுக்கு வந்த பிள்ளைகளும் பெண்களும் ஏராளமான குழந்தைகள், ஒத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை. அந்த தாயாருடைய தியாகத்தை அந்த குழந்தைகள்லாம் ஜென்மா முழுக்க ஞாபகம் வச்சுட்டு அம்மாவை தெய்வமாக நினச்சி உபாசிக்கணும். அப்போ தான் அவளுக்கு பெரிய க்ஷேமங்கள்லாம் ஏற்படும். இதை வயத்தில் ஈரத்துணி கட்டிண்டு அப்படின்னு சொல்லுவாள், ஈரத்துணி கட்டினுட்டா ஏதோ கொஞ்சம் பற்றி தெரியாத மாதிரி இருக்கு. அந்த மாதிரி சுவாமி சக்கரவர்த்தி திருமணம் இருக்கக்கூடிய பிரபு வெறும் ஜலத்தை மாத்திரம் நாலு மடக்கு குடிச்சு விட்டு ராத்திரி படுத்துட்டாலாம், சுவாமிக்கு ஆகாரமே கிடையாது, மூணு நாள் ஆகாரம் கிடையாது. நினைச்சு பாருங்கோ, அன்னைக்கு மறுநாள் அன்னைக்கு புஷ்யத்தில் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக முதல் நாள் புனர்வசு முழுக்க உபவாசம் வசிச்சர் சொல்லிட்டு போயிருக்க, கார்த்தால புஷ்ய தண்ணிக்கு கார்த்தால பொழுது விடிஞ்சத்துலேருந்தா தி இவெண்ட்ஸ் ஹவ் டேக்கன் ஏ டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட் டேர்ன், காட்டுக்கு போக முடியாது வந்து கொடுத்து அன்னைக்கு ராத்திரி தான் வந்து தமசா நதி தீரத்தில் தங்கினால் அன்னைக்கு ஆகாரம் கிடையாது.
மூணாவது நாள் ராத்திரி தான் குகனுடைய சிங்க பேரை உற்பத்தங்கிறாள். அன்னைக்கு வரும் ஜலம்தான் ஆகாரம் பகவானுக்கு. இப்படி தர்மத்துக்காக மூணு நாள் வெறும் ஜலத்தை, மூணாவது நாள் ராத்திரி கொஞ்சம் போல ஜலத்தை மாத்திரம் குடிச்சுட்டு படுத்திருந்த பிரபுவுக்காக ராமநவமி அவன் அவதாரம் பண்ண தினத்தன்னைக்கு ஒரு நாளைக்கு நாம் உபவாசம் இருக்கப்படாத. அவன் மாதிரி நாம் ஒன்றும் சுத்த உபவாசம் இருக்க போகிறது இல்லை. சாதத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். அந்த உபவாசம் கொஞ்சமாவது இருக்க வேண்டாமா? பகவானை நினைச்சுட்டு இருக்க வேண்டாமா? தர்மத்துக்காக இவ்வளோ தியாகம் பண்ணீங்க, பரமாத்மாவா இருக்கக்கூடிய நீ தியாகம் பண்ணீங்க, நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ஒன்றை நினைச்சுட்டு அந்த சாப்பிட்ற பத்து நிமிஷம் சேர்ந்து ராமநாமா பண்ணுவோம், ராமநவமி அன்னைக்கு பண்ணணும்னு தோணணும். பகவானுக்கு லக்ஷ்மணன் கையால் கொண்டு வந்த தீர்த்தம் தான் அன்னைக்கு ஆகாரமா ஜலமேவாத போஜ்யம் லக்ஷ்மணே நாகதம் ஸ்வயோ. அப்படி சுவாமியும் சீதையும் அவளுக்கு புல்லால ஒரு இலைகளால ஒரு படுக்கை தயார் பண்ணிருக்கார் குகம். தம் ஜாக்ரதமதம் பேனே பிராதுரர்த்தாய லக்ஷ்மணம் கண் முடிச்சிருக்கார். மூணாவது ஒரு படுக்கை போட்டிருக்கா புல்லால, லக்ஷ்மணன் தூங்கல. முழிச்சுருக்கா, எதுக்காக முழிச்சுருக்காருன்னா அதம் வேணேன்னு பதம் போட்டார். 30 நாள் ராமாயணத்தில் பதம் பதமாக அர்த்தம் சொல்லப்படாது, இருந்தாலும் அந்த இடத்துடைய ஒரு அழகு சொல்லுபடியாக வைக்கிறது. வேற யாருக்கும் ஒப்பிக்கிறதுக்காக இல்லை தம்பம், வேற ஒருத்தருக்கு ஷோ காட்டுறதுக்காக செய்கிறது தம்பம். தம் ஜாகிரதம் அதம் வேணு, வெளியில் வேற ஒருத்தருக்கு ஒப்பிக்கிறதுக்காக செஞ்ச காரியம் இல்லை. தன் அண்ணாவுக்காக, அண்ணாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு கண்ணுங்கிறதுமா இருக்கார். ஓங்கின வில்லோட பக்கத்தில் நிற்கிறான் லக்ஷ்மணன். அப்படி இருக்கக்கூடிய லக்ஷ்மணனை பார்த்து குகோராகவம் அப்ரவீத்து, இவனும் ராகவன் தானே, லக்ஷ்மணன் ராகவன் தானே, கீழே ஒரு நாள் சொன்னேனே. அந்த லக்ஷ்மணனை பார்த்து குகன் பார்த்து சொன்னாலாம், இயம் தாத்தசுகா செய்யா ஸ்வதர்த்தம் உபகல்பிதாக. மூணாவது படிக்கே உங்களுக்காக தான் போட்டிருக்கேன், இதில் சௌக்கியமாக நீங்கள் படித்து தூங்கணும் அப்படின்னு. அப்போ லக்ஷ்மண சுவாமி சொன்னாலாம், யோ மந்திர தபசா லப்தா விவிதைஷ்ச பரிஸ்ரமீஹி தம் பஷ்ய குகசம் விஷ்டம் திருநேஷு சகசீதயா. எங்கள் அப்பா தசரத மகாராஜா, அவர் புத்திரகாமேஷ்டி பண்ணி அஸ்வமேதம் பண்ணி எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தவம் இருந்து பெற்றெடுத்த குழந்தை இந்த ராமன். அப்பேற்பட்ட ராமனுக்கு இப்படி பூமியில கட்டாந்தரில் படுத்துக்கப்படியா ஒரு அவஸ்தை வந்துருத்தே. இந்த ராமனுக்கு இப்படி ஒரு அவஸ்தை வந்துருத்துனாக்க ராஜா ரொம்ப நாள் உயிர் வாழ மாட்டார்னு எனக்கு என்னமோ தோணுது. விதவாமே தினி நூனம் க்ஷிப்ரமேவ பவிஷ்யதி. சீக்கிரமாக தன்னுடைய நாயகனாக இருக்கக்கூட ராஜா வழந்து பூமாதேவி தன்னுடைய சௌமங்கலத்தை அழைக்க போறாள். விதவாமே தினி நூனம் க்ஷிப்ரமேவ பவிஷ்யதி கதம் தாசரதௌ பூமௌ திருநேஷு சகசீதயா சக்யா நித்ரா மயா லப்தும் ஜீவிதம் வாசுகானிச்சா. ராமனும் சீதையும் கீழே படுத்துட்டு இருக்கிற பொழுது எனக்கு தூக்கம் வருமா, சௌக்கியத்தை அனுபவிக்கணும்னு தோணுமா அப்படின்னு அப்படியே இருக்கிறாளாம் லக்ஷ்மண சுவாமி. சில வியாக்கியானங்கள்ல அப்படியே பிரதட்சிணம் பண்ணாள்னு சொன்ன. பிரதட்சிணம் பண்ணா லக்ஷ்மணனுக்கு பின்னாடி குகன், குகனுக்கு பின்னாடி குகனுடைய ஆட்கள், ஒரு பெரிய பட்டாளமே ராமனையும் சீதையும் பிரதட்சிணம் பண்ணிட்டு இருக்கு. ராத்திரி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ராமனையும் சீதையையும் அதிஸ்நேக பாபசங்கின்னு சொன்னார் காளிதாசன். குகன் மூலமா சுவாமிக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு லக்ஷ்மணனுக்கு சங்கை, லக்ஷ்மணன் மூலமா ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு குகனுக்கு சங்கை. குகனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு தெரியல, அவா மூலமா ராமனுக்கு சந்தேகம் வந்துடுவோம், சிரமம் வந்துடுமோன்னு கூட இருக்கக்கூடிய குகனுடைய ஆட்களுக்கெல்லாம் சங்கை. எல்லாரும் ராமன் மேல வச்சிருக்கக்கூடிய அதிகமான ஒரு பிரியம்தான் அதுக்கு காரணம். ஆண்டாள் சொன்னால், சின்ன குழந்தை கிருஷ்ணன் படுத்துருக்கா, அந்த கிருஷ்ணன் மேலே ஒரு ஈ எறும்பு கூட உட்காரப்படாதுங்கிறதுக்காக ஒரு பெரிய வேர் கூர்மையான வேலை வச்சுட்டு இருக்காராம் பக்கத்தில் நந்தகோபன். வேலை வச்சுட்டு குத்தினா என்ன ஆகும், குழந்தைக்குன்னா ஆபத்து, ஈ பறந்து போயிடும், குழந்தைக்கு ரத்த காயமாக போயிடுமா? அதெல்லாம் யோஜனை பண்ணல. கிருஷ்ணன் மேலே யாரும் எதுவும் படப்படாது, காத்து படப்படாதுன்னு கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அந்த அதிகமாக வைக்கக்கூடிய ஸ்நேகம் இப்படி எல்லாம் செய்யும்படியா தூண்டி விடுதும். எங்கள் பெரியவா ஒரு திருஷ்டாந்த சொல்வா, தீட்சி சொல்வா, ஒரு பெரிய ஒரு டைமண்ட் மர்ச்சன்ட் இங்கே மெட்ராஸில். அவன் டைமண்ட்ஸ் மாத்திரம்தான், வைரம் மாத்திரம்தான் டீல் பண்ணுறான், ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு. நவரத்னங்கள்லாம் டீல் பண்ணக்கூடிய ஒரு இவருடைய கவுண்டர் பார்ட் ஒருத்தர் பாம்பேல. இந்த மெட்ராஸ்காரருடைய ஒரு பெரிய கிளையண்ட் ஒருத்தர்
எனக்கு ஒரு நவரத்ன மாலை வேணும் அப்படின்னு கேட்டார். இது பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய கஷ்டம், அது விடப்படாது. இவர் டைரெக்டாக நவரத்னங்களில் டீல் பண்ணாட்டா கூட நான் ஏற்பாடு பண்ணித்தரேன்னு விட்டார். உடனே இவருடைய கவுண்டர் பாட்டுக்கு அந்த பாம்பே ஜுவல்லருக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு நல்ல நவரத்னங்களாக வேணும். அவர் சொன்னார், நானே தற்செயலாக சென்னைக்கு வந்துட்டுருக்கேன், என்னுடைய கிளைண்ட் ஒருத்தருக்கு வைர நெக்லஸ் ஏதோ வேணும், நல்ல வைரங்கள் நீங்கள் தான் ரொம்ப நாளாக டீல் பண்ணிட்டுருக்கேள், நான் நவரத்னங்கள் கொண்டு வரேன், நீங்கள் வைரத்தை ரெடி அவிச்சுங்கோ, பார்த்து என்ன வேணுங்கிறது நாம் பார்த்து செலக்ட் பண்ணுள்ளோம், அதுக்கு தெரிந்தாப்பில் என்ன அமௌண்ட் யார் என்ன கொடுக்கணுங்கிறதெல்லாம் அப்புறம் தீர்மானம் பண்ணிக்கலாம். சரி, எந்த ஃப்ளைட்டில் வரேன்னு சொல்லுங்கோ, நான் வந்து உங்களை ரிசீவ் பண்ணேன், நம்ம அத்திலேயே வந்துள்ளோம், அங்கேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் மேற்கொண்டு கவனிக்க வேண்டிய வேலையை கவனிக்கலாம். சரின்னு சொல்லி அந்த ஃப்ளைட்லேருந்து பாம்பேயில் இருக்கக்கூடிய ஜுவல்லரை மெட்ராஸ் ஜுவல்லர் அழைச்சின்னு வந்துட்டார். ஆற்றுக்கு சாயங்காலம் ஒரு 6-6:30 இருக்கும், அப்போ தான் வந்திருக்கார். இவர் பெரிய பிரபலமான ஜுவல்லர், அதனால் எக்கச்சக்க செக்யூரிட்டி கிரகத்தில் போராக்குறைக்கு நான் அல்சேஷியன் நாய் வேறு, எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ் எல்லாம் இருக்குது, உள்ளே தனியாக ஏர் கண்டிஷன் ரூமில் அழைச்சின்னு போயிட்டார். தன்னுடைய ஃப்ரெண்டை, ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்டை, ஒரு பெரிய டேபிள் இருக்குது, ரெண்டு பக்கத்தில் ரெண்டு சேர் இருக்குது, இவர் இருக்கக்கூடிய வைரத்தெல்லாம் கொண்டு வந்து காட்டினார். ஏற்கனவே ஒரு செலெக்ஷன் எடுத்து வச்சுருக்கார், கடையிலேருந்து ஆற்றுல கொண்டு வச்சுருக்கார். இது பாருங்கோ, உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் கஸ்டமருக்கு எது தேவையாக இருக்கும் பாருங்கோ, பார்த்து எடுத்துங்கண்ணா. அவரும் கையில் ஒரு சின்ன பவுச்சில் நவரத்னங்கள்லாம் கொடுத்துருக்காரு, எடுத்து வச்சால் பாருங்க, நவரத்னங்கள் கொண்டு என்ன வேணும் சூஸ் பண்ணுங்கோ, அதுக்கு தகுந்தாப்போ நம்ம ஃபைனலைஸ் பண்ணிவிடலான்னு சொன்னேன். இப்போ பேஷண்ட்டே இருக்கும்போது திடீர்னு 7 மணிக்கு பவர் போயிடுத்து, இன்வெர்டர்லையும் ஏதோ பவர் இல்லை போல் இருக்கு, திடீர்னு இருட்டு போயிடுத்து, ரெண்டு பேரும் எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்களுடைய கையை பிடிச்சி விட்டான். இந்த பாம்பேக்காரன் மெட்ராஸ் ஜுவல்லருடைய கையை பிடிச்சி விட்டான், மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஜுவல்லர் பாம்பேக்காரனுடைய கையை பிடிச்சி விட்டான். பயமாக இருக்குன்னா என்ன பயம், ஏசி ரூம், ஒரு ஆள் வரமாட்டா, வாஷலில் செக்யூரிட்டி இருக்கு, அல்சேஷியன் நாய் 4 இருக்கு, எல்லாம் சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்கு, ஒரு பையன் ஈகாக்கா உள்ள வர முடியாது, ரெண்டு பேரும் பயமா இருக்குனாக்க வேற ஒருத்தர் கண்டு பயம் இல்லை, இருட்டில் எங்கேயாவது ரெண்டு ரத்னத்தையோ ரெண்டு வைரத்தையோ உள்ள பேக்கெட்ல போட்டுருவனோ அப்படின்னு ஒரு பயம், பவர் வேற இல்லை, இதெல்லாம் நான் ஃபங்க்ஷன்லாம் எடுத்து இந்த எலக்ட்ரானிக் சர்வீஸ் எல்லாம் அந்த மாதிரி. குகன் மூலமா ராமனுக்கு ஆபத்து வருமோனு லக்ஷ்மணனுக்கு பயம், லக்ஷ்மணன் மூலமா ராமனுக்கு ஆபத்து வந்துருமோனு குகனுக்கு பயம், ரெண்டு பேரும் இப்படி பிரதட்சிணம் பண்ணிகிட்டே இருந்தாலாம். ராத்திரி முழுக்க நித்யாம் நித்ராம் நிரஸ்ய நிஷசாத நிஷாதநாத, சம்பு ராமாயணத்தில் காளிதாசன் சொல்கிற போது நித்யாயதம் அப்படியே ராமனை பார்த்தாள், கண்ணில் பொலபொலன்னு கண்ணீர் வருது, அந்த கண்ணீரை ரொம்ப சிரமப்பட்டு அடக்கின்றாராம். நித்ராம் நிரஸ்ய நிஷசாத நிஷாதநாத நித்யாயதம் நியமிதாமித பாஷ்பவ்ருஷ்டி நித்ராம் நிரஸ்ய நிஷசாத நிஷாதநாத, கண்ணீரை அடக்கின்றாள்னு சம்பூராமாயணத்தில் காளிதாசனுடைய வாக்கு. கம்பர் சொல்கிற போது கண்ணீர் அடக்கலை, தாரையாக கொட்டித்தந்த கண்ணீர். பிரம்மாண்டமான ரூபம் ஆஜானுபாகுவா இருக்கான் குகன், எப்படி இருக்காள், தும்பிகின் குழகத்தில் சுற்றும் சுற்றத்தல் தொடுத்தமில் வெம்பி வெந்து அழியா நின்ற நெஞ்சினன் சிவந்த கண்ணல் அம்பி நின்றானை நோக்கி தம்பி நின்றானை நோக்கி தலைமகன் தன்மை நோக்கி அம்பியின் தலைவன் கண்ணீர் அருவிசூர் குன்றின் நின்ற அருவிசோர் குன்றின் நின்ற. ஒரு பெரிய யானையை போல இருக்காளா, கண் செவந்திருக்கு, யாருக்காவது ராமன் மேல தப்பான எண்ணம் இருந்தா அவனை சும்மா விட்டு வைக்க மாட்டேன்னு செவந்திருக்கு கண்ணு. தும்பியின் குழத்தில் சுற்றும் சுற்றத்தல் தொடுத்த வில்லன் வில்லன் கையுமா இருக்க வெம்பி வெந்து அழிய நின்ற நெஞ்சினன் சிவந்த கண்ணல் தம்பி நின்றானை நோக்கி தலைமகன் தன்மை நோக்கி. என்னையா இப்படி ஒரு அண்ணா தம்பியா, இந்த மாதிரி ஒரு தம்பி இடத்துல ஒரு உயிரை கொடுத்தாவது காப்பாற்றணும்னு ஒரு பாவத்தை இன்ஸ்பயர் பண்ணோம்னா அந்த அண்ணா எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு தம்பிக்கு தோணணும்னா அந்த அண்ணா எப்படி இருக்கணும், அண்ணா இப்படி இருக்கணும்னா அந்த தம்பியுடைய தன்மை எப்போ ஏற்படுறதா இருக்கணும். தம்பி நின்றானை நோக்கி தலை மகன் தன்மை நோக்கி அம்பியின் தலையை மண் கண்ணீர் குன்றுஷோர்
அரு அருவிசோர் குன்றின் நின்றகன் ஒரு பெரிய மலை, அந்த மலையிலேருந்து ரெண்டு பிரவாகங்கள் அப்படியே ஜலம் அருவி ஓடி வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மலை போல பிரம்மாண்டமான சரீரத்தோடு இருக்கக்கூடிய குருவனுடைய ரெண்டு கண்கள்லேருந்து ரெண்டு ஸ்ட்ரீம்ஸ் அப்படியே கண்ணீர் ரெண்டு அருவியாட்டமா கொட்டுறதுதான். அம்பியின் தலைவன் கண்ணீர் குன்றுஷோர் அருவிஷோர் குன்றின் நின்றால பொழுது விடிஞ்சுது. முள்ள கங்கையை கடந்து அருள் பக்கம் போகணும். சுமந்திரரை கூப்பிட்டால் சுவாமி நீங்க திரும்பி குதிரைகளையும் தேரையும் அழைச்சிட்டு நீங்க திரும்பி போகணும், அயோத்திக்கு திரும்பி போகணும். சுமந்திரர் கதற பிரம்மச்சரியத்தில் ஒன்றும் பலன் இல்லையா, தன்னுடைய வேதத்தை அத்தியனம் பண்ணால் அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா, சமதவாதி குணங்களை அனுஷ்டானம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா. துவாம் சேத் வியசனமாகதும், ஒன்ன போல ஒரு உத்தம புருஷனுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா மன்யேன பிரம்மச்சரியோஸ்தி ஸ்வதீ தேவா பலோதயஹா, இப்படி ஒரு கஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சு நான் என்னமா விட்டுட்டு போவேன், நான் திரும்பி போனேன்னா ஊரில் இருக்கக்கூடிய ஜனங்களெல்லாம் வருந்தேரை பார்த்துட்டு என்னை காரி துப்ப மாட்டாளா, ராமனோட சீதையோட லக்ஷ்மணனோடு இருக்கக்கூடிய தேரை பார்த்தவர்கள் அப்போ வெறும் தேரை காரி தேரை பார்த்த உடனே ஜனங்களெல்லாம் பேசாமல் இருப்பாளா, எனக்கு திரும்பி அயோத்தியில் போகிறதுக்கு எனக்கு பிரவேசமே கிடைக்காது, எது போல தெரியுமோ நாள் எப்படி ராஜதானி மகேந்திரஸ்ய யதா துஷ்கிருத கர்மணா, ராஜதானி மகேந்திரஸ்ய யதா துஷ்கிருத கர்மணா, பாபம் பண்ணிருக்கக்கூடிய ஒருவனுக்கு தேவலோகத்தில் அனுமதி கிடைக்குமா, அந்த மாதிரி நான் அயோத்தியில் எனக்கு பிரவேசம் கிடைக்கும் தோணலே. எதிமேயா சமானஸ்ய தியாகமேவ கதிஷ்யசி சரதா அக்னிம் பிரவேக்ஷாமீஹி சக்தமாத்ரஹா, ஒரு நாள் நீ தியாகம் பண்ணிவிட்டேன்னா என்ன, கண்ணுக்கு நேரம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிற போது அக்னியை தயார் பண்ணி தேரோட குதிரைகளோடு நான் அப்படியே அக்னியில் பிரவேசம் பண்ணுவேன். சக்தமாத்ரைகத்வயா எதிமே யாச்சமானஸ்ய தியாகமேவ கரிஷ்யசி சரதா அக்னிம் பிரவேக்ஷாமி சக்தமாத்ரைகத்வயா. இந்த பெரிய தர்மசங்கடமான நிலை, பகவான் ஒருத்தர் தான் இதை ரொம்ப லாகவமாக டீல் பண்ண முடியும். சுமந்தரோ அக்னி பிரவேசம் பண்ணுவேங்கிறாள், திரும்பி போக சொன்னா நான் கூடவே இருந்து 14 வருஷம் உங்களோட சேர்ந்து கைங்கரியம் பண்ணணும் நினைக்கிறேன், இந்த குதிரைகளுக்கும் ஜென்மா கரையேறி போயிடும், உங்களுக்கு கைங்கரியம் பண்ணா குதிரைகளுக்கும் ஜென்மா கரையேறி போயிடுங்கிற, நீங்க என் மேல வச்சிருக்கக்கூடிய உசந்த பக்தி பிரியம் எல்லாம் எனக்கு தெரியும். ஜானாமி பரமாம் பக்தி மயிதே மிருத்யவத்சலா ஸ்னுசாபி யதர்த்தம் துவாம் பிரேஷயாமி புரீமிதஹ, ஜானாமி பரமாம் பக்திம் மயிதே பர்த்ருவத்சலா சுணுச்சாபி எதர்த்தம் துவாம் பிரஷயாமி புரீமிதா, ஏன் உங்களை திரும்பி நான் அயோத்திக்கு போகணும்னு நான் சொல்கிறேங்கிறத கேளுங்கோ, காரணத்தை கேளுங்கோ. இப்போ எங்கள் அம்மா கை கை சந்தோஷமாக இருக்க, சொன்னபடி ராஜா தன் வாக்கை பரிபாலனை பண்ணிவிட்டார், ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டார், நிம்மதியாக இருக்கா. நீங்கள் திரும்பி வெறும் தேரோடு போனாக்க சொன்னபடி காட்டில் ராமனையும் சீதையும் லட்சுமணியும் விட்டுட்டு வந்துட்டார் சுமந்தர்னு அவளுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும். நீங்கள் தேர் எடுத்துன்னு போகலன்னா என்ன தோணும், ராஜா ஏதோ எங்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி சுமந்தர்கிட்ட வேறு விதமாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு போல இருக்கு, அயோத்தியை விட்டு போகணும் ராமன் அவ்வளவுதானே, நமக்கு வேண்டிய தேசங்கள் 56 தேசங்கள் அந்த காலத்தில் சொல்லுவா, அது 55 தேசங்கள் அயோத்தியை தவிர கோசல் தேசத்தை தவிர இன்னொரு 55 தேசங்கள் இருக்கு, வேண்டிய தேசங்கள் நிறைய இருக்கு, ஏதாவது தேசத்துல ஸ்டேட் கெஸ்டா ராமனையும் லக்ஷ்மணையும் சீதையும் வச்சு நன்னா 14 வருஷம் பரிபாலனை பண்ணிட்டோம், அதுக்கு அவளுக்கு என்ன செலவாகுதோ வண்டி முதலமா நம்ம அவள் நல்லா மரியாதை பண்ணிடுவோம், நீங்க போய் பார்த்துங்கோ 14 வருஷம் கூட இருந்து பரிச்சரியை பண்ணிட்டு திரும்பி வாங்கோ அப்படின்னு ரகசியமா உத்தரவு போட்டிருக்காரு போல இருக்கு அப்படின்னு கை கை நினைச்சாள்னா சத்தியசந்தரா இருக்கக்கூடிய எங்க அப்பாவை பொய்யாளியா நினைச்சிடுவள், அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும், நீங்க காதி தேரோட போனாதான் அவளுக்கு நம்பிக்கை ஏற்படும். பரிதுஷ்ட ஹிசாதேவி வனவாசங்கதேமஹி ராஜானம் நாதி சங்கேதா மித்யாவாதீதி தார்மிகம், தர்மாத்மாவா இருக்கக்கூடிய எங்க அப்பாவை பொய்யாளி நினைக்கப்படாது, எங்கம்மா சந்தேகப்படப்படாது,
அதுக்காக நீங்க கலி தேரோட போகணும்னால் இந்த வாதத்துக்கு பதிலே சொல்ல முடியல சுமந்தரால வேற வழி இல்லாமல் தேர் எடுத்துட்டு கிளம்ப போற குகனை கூப்பிட்டு ஆலம்பால் கொண்டு வான் அலாம் சுவாமி ஆலம்பால் கொண்டு வான் நான் ஜடை தரிச்சு மேலே போகணும் அப்படிங்கிற ஜடாதாரியா போகணும்னா வரன் இப்ப மறுபடியும் தான் தரிச்சுட்டு வந்திருக்காள் அயோத்தியிலே ஒரு நாள் ராத்திரி இனிமே இங்க தங்க மாட்டேன்னு உடனடியா கிளம்பினதுனால ஜடை தரிக்கிறதுக்கு அங்க பிரமேயம் இல்லை இங்க நெக்ரோதக்ஷீரமானயா ஜடாக்கிருத்வா கமிஷ்யா நீ நெக்ரோதக்ஷீரமானயா நெக்ரோதங்கிறது ஆலவருஷம் லக்ஷ்மன் பக்கத்துல இருந்து ஆச்சரியப்படுற நாமும் வசிஷ்டத்தை தானே அண்ணாவோட சேர்ந்து பாடங்கள்லாம் படித்தோம் நமக்கு தெரியாம இந்த விஷயங்கள்லாம் அண்ணா எப்படி கிரகிச்சால் யார் மூலமா எங்க கிரகிச்சால் தெரியலையே ஆலம்பால் எடுத்து தலையில தேய்ச்சி விட்டா சிகையா இருக்கிறது ஜட்டையா மாறி போயிடுமா உடனே தட்சீரம் ராஜபுத்ரா ஏ குஹாட்சிப்ரமுபானயது ஆட்களை விட்டு காட்டு பிரதேசமும் ஆலமரத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை ஆலம்பால் கொண்டு வரும்படியா ஏற்பாடு பண்ணினாள் குஹன் சுவாமி என்ன பண்ணாள் லக்ஷ்மணஸ்தே சாத்மனஸ்தேன்னு இருக்கு ஸ்லோகம் தானும் தரிச்சுண்டு லக்ஷ்மணனுக்கும் ஜட பண்ணி விட்டாலாம் ஆலம்பாலால் தேய்ச்சி விட்டாளாம் சுவாமி ஜட தரிச்சுண்டு கங்கையை தாண்டி அல்லண்ட கரையில போகணும் அப்ப படகை கொண்டு வந்தாள் தானே படகோட்ட போனான் குஹன் ரொம்ப ரொம்ப பாவுகமான ஒரு இடம் இந்த குஹனுக்கு பகவான் அனுகிரகம்னார் பாருங்கோ அதை நினைச்சு சுவாமி தேசிகன் ரொம்ப அழகா ரகுவீர கஞ்சத்துல நிஷாதராஜ சௌகிருத சூச்சித சௌசீல்ய சாகரா ஒரு வேடுவராஜாவா இருக்கக்கூடிய குகனுக்கு காட்டின சௌஹார்தத்துல தன் சௌசீல்யமா இருக்கக்கூடிய சமுத்திரத்திலேருந்து ஒரே ஒரு சின்ன திவிரையெல்லாம் பகவான் காட்டினார் சௌசீல்ய சாகரா சௌசீல்யம் சீலம்னா என்ன கீழே ஒரு நாள் சொன்னேன் மாதிரி கர்ப்பத்துல இருக்கக்கூடிய காலத்திலேருந்து கடைசி மூச்சு பரியந்தம் தப்பான எண்ணமே மனசுல வராம இருந்தா அதான் சீலத்துக்கு அடையாளம் அந்த சௌசீல்யத்துடைய சமுத்திரமா சுவாமி இருக்கார் அந்த சமுத்திரத்திலேருந்து ஒரே ஒரு திவிலதான் குகனுக்கு அனுகிரம்ன்ற போது வெளிப்பட்டது இத தயாசதகத்துல இன்னைக்கு விசேஷமா இதெல்லாம் பாருங்க இதெல்லாம் பகவான் பேச வைக்கிறான்னு சொல்றது நான் அடிக்கடி சொல்றது பல பேர் கேட்பா நீங்க இந்த விஷயத்த சொன்னேடா சொல்லறியா சொல்ல போறேடா அப்படி எல்லாம் கேட்டேன் எனக்கு தெரியாது எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது அது மாத்திரம் தீர்மானம் ராமாயணத்துல சொல்லிருக்கக்கூடிய 24,000 ஸ்லோகத்தையும் சொல்றதா இருந்தா லைஃப் டைம் போறாது ஏதோ தெரிஞ்சு மட்டும் சொல்லிட்டு இருக்கோம் இந்த விஷயம் இன்னைக்கு வருமா வராதா நாங்க தீர்மானம் பண்ண முடியாது பகவான் உள்ள இருந்து யோந்த பிரவிஷ்ய மமவாதம் இமாம் பிரசுத்தாம் சஞ்சீவகிதி அகில சக்திதரஸ்வதாம்னா அந்யான்ஸ்ட ஹஸ்தரண சவடத்வகாதி பிராணாந்தமோ பகவதே புருஷாகி துப்யம்னு பகவான் அந்தரியாமியா இருந்து பேச வைக்கிறான் இந்த சரீரம் வந்து இன்ஸ்ட்ருமெண்டா தான் இருக்கு பகவான் தான் பேச வைக்கிறான் இது பாருங்க இன்னைக்கு இந்த ஸ்லோகம் திடீர்னு தயாசதக ஸ்லோகம் இன்னைக்கு வருவானே நேற்றுக்கு வரப்படாதா நாளைக்கு வரப்படாதா இன்னைக்கு தயாசதகம்ங்கிறது சீனிவாச பெருமாளுடைய தயமேல ஒரு 100 ஸ்லோகங்கள் பண்ணால் சுவாமி தேசிகன் இன்னைக்கு சீனிவாசனுக்கு ரொம்ப விசேஷமான சனிக்கிழமையும் அமைஞ்சிருக்கோனோ அந்த தயாதேவியை பத்தி 100 ஸ்லோகங்கள்ல ஒரு ஸ்லோகம் சொன்னேன் ஒரு ஒரு பக்கத்துல பார்க்கிற போது பகவானுடைய பரத்துவம் எங்கேயோ உச்சாணியில இருக்கு அவருடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள்லாம் பார்த்தேன்னா முக்கியமான 2 அவதாரங்கள் ராமாவதாரத்துல ஒரு வேடுவ தலைவனா இருக்கக்கூடிய குகன் ஒரு வானர தலைவனா இருக்கக்கூடிய சுக்ரீவன் ஒரு ராக்கியசேந்திரனா இருக்கக்கூடிய விபீஷணன் ரொம்ப சாமானியப்பட்டவர்கள் அதே மாதிரி கிருஷ்ணாவதாரத்துல பரம ஏழையா இருக்கக்கூடிய ஒரு பிராமணர் குச்சேரர் 3 இடங்கள்ல சரீரம் வக்கரமா இருந்த குஜை திருவக்கரை அதே மாதிரி எடக்கைக்கும் வலக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத இடைய பெண்கள் இது மாதிரி புஷ்பங்களை எல்லாம் மாலையா தொடுத்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணம்னு காத்து கொண்டிருந்த சுதாமாங்கிற மாலாக்கார் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சாமானியப்பட்டவர்கள் பகவானுடைய பெருமையோ எங்கேயோ உச்சாணியில் இருக்கு இவாளுடைய நதியோ ரொம்ப கீழே இருக்கு ஒரு நதியுடைய தீரத்தில் பார்த்தா குழியா இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும் மேடும் இருக்கும் பள்ளமும் இருக்கும் ஆனா இந்த மேடு பள்ளங்கள்லாம் எத்தனை நாளைக்குன்னா நதி கரைக்குள்ள பிரவாகம் ஓடுற முட்டும் பெருசா ஒரு பிரவாகமானது பெருக்கெடுத்து ஓடுற போது மழை பெஞ்சது பெரிய ஒரு பிரவாகமா ஓடுற போது கரை விரண்டு ஓடிச்சுன்னா என்ன ஆகும் மேடு எல்லாத்தையும் லெவல் பண்ணிடுவோம் குழி எல்லாத்தையும் ரொப்பிட்டு போயிடும் அங்க வித்தியாசம் இல்லை மேடுக்கும் பள்ளத்துக்கும் வித்தியாசம் இல்லை அந்த மாதிரி பகவானுடைய கருணை என்ற நதியானது 2 அவதாரங்கள்ல ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் 2 அவதாரங்கள்ல கரை விரண்டு ஓடித்து கரை விரண்டு ஓடின உடனே பகவானுடைய பரத்துவம் என்ற பெரிய மேடுக்கும்
அவனுடைய அனுகிரகத்தை பெற்ற பக்தர்களாக இருக்கக்கூடிய சாமானிய ஜனங்களுடைய குழியை போல கீழே இருக்கக்கூடிய நிலைக்கும் வித்தியாசம் தெரியாமல் எல்லாத்தையும் ஒரே சீராக சமமாக லெவல் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா நிஷாதானாம் நேதா கவி கபி குலபதி காபிஷபரி குச்சேத குப்ஜாச பிரஜயுவதய மால்ய கிருதி அமீஷாம் நிம்னத்வம் விருஷகிரிபதேகே உன்னதிமபி பிரபூதை ஸ்ரோதோபிஹி பிரசபமனுகம்பே சமயசீஹி. ஒரு வேடுவ தலைவனாக இருக்கக்கூடிய குகன், ஒரு வேடுவ ஸ்திரீயாக இருக்கக்கூடிய சபரி, அதே மாதிரி ஒரு வானர சிரேஷ்டனாக இருக்கக்கூடிய சுக்ரீவன், இவாளுக்கு இருக்கக்கூடிய சாமானிய தன்மை என்ன, உன்னுடைய பரத்துவம் என்ன, எல்லாத்தையும் ஒன்றா பண்ணி விட்டாளே தயாதேவி, எல்லாத்தையும் ஒன்றா பண்ணி விட்டா, தயங்கிற பிரவாகம் வந்து எல்லாத்தையும் லெவல் பண்ணி விட்டு போயிடுச்சு. அப்படி அனுகிரகம் பண்ணி விட்டாள் குகனுக்கு, படகை கொடுத்துருக்கான் குகன், கங்கையை தாண்டி போகணும். அப்போ பட்டத்திரி ரொம்ப அழகாக கேட்டேன், சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தையே கடப்பதற்கு படகா நீ இருக்க, உனக்கு உன்னுடைய சரணத்திலேருந்து வந்த தீர்த்தம்தான் கங்கை, அந்த கங்கையை கடப்பதற்கு உனக்கு ஒரு படகு தேவையா இருந்ததோ, நவாசந்தீவிய கங்காம் அதிபதவி புனஸ்தம்பரத்வாஜமாராத்து நத்வா வாக்கியகேதோ அதிசுகமவசா சித்திரகூட்டே கிரீந்திரே. படகுல ஏற போனாலாம் சுவாமி, வேற சில கவிகள்லாம் பின்னாடி வந்த சில மகான்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக அனுபவிச்சிருக்காள் இந்த இடத்த. ராமா ஜாகிரதையா ஏறணும்னாலாம் குவன், ஏற்கனவே நீ ஒரு இடத்துல கால் எடுத்து வச்ச, கல்லா இருந்தவள் பெண்ணா மாறிவிட்டா, இந்த படகும் பெண்ணா மாறிவிட்டா, அப்புறம் நான் படகோட்டுறதுக்கு எனக்கு வயிற்று குழம்புக்கு வழி இல்லாமல் போயிடும், இப்படி எல்லாம் ஒரு கவி சொன்ன. அந்த படகு மேல ரொம்ப ஜாகிரதையா ஏறிண்டு கங்கையை தானே கடந்து பகவான அகண்ட கரையில கொண்டு விடுற, வடக்கு கரையிலேருந்து தெற்கு கரையில கொண்டு, கங்கையுடைய தெற்கு கரையில குகன் கொண்டு விட்ட. விட்ட உடனே சுவாமி இப்படி கையை பெசந்துனாலாம், ரொம்ப எம்பராசிங் மூமெண்ட். ஒரு சக்கரவர்த்தி திருமணம் இருக்கக்கூடியவருக்கு போட் விட்டுண்டு வந்த படகோட்டிக்கு வண்டி கூலி கூட கொடுக்க முடியாத ஒரு நிலை. இவர் கையில் எடுத்துன்னு வரும்போது ஏதாவது பர்ச கொடுத்தாரா பைசா உண்டா, ஒன்றும் கிடையாது. கட்டின்ற வஸ்திரத்துக்கு மேல மறுபடி மாத்து வஸ்திரம் கூட எடுத்துக்கல, அப்படியே வந்திருக்காள். சுவாமி என்ன கொடுப்பார், இங்க சுமந்திரர் திருப்பி அனுப்பிச்சாச்சு, என்ன கொடுப்பார், கையை விரிச்சில் பேசி நின்னலாம், உனக்கு நான் வண்டி கூலி கொடுக்க முடியா கூட இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப தயங்கி சொல்ல தெரியாம சங்கோச்சப்பட்டுன்னு சொல்றாள். குகன் ரொம்ப அழகா அந்த எம்பராஸ்மெண்ட்டை எவ்வளவு அழகா கவர் பண்ணிட்டு போயிருக்காரு பாருங்க, நீ வண்டி கூலி கொடுத்தா நான் வாங்கிடுவேணும்னு கேட்டான். நீ நானும் ஒரே தொழிலில் இருக்கிறவா, ஒரே தொழிலில் இருக்கிறவா, தே ஷுட் நாட் பே ஈச் அதர் இன் கேஷ், தே கேன் ரீபே இன் கைண்ட் நாட் இன் கேஷ். நீ நானும் ஒரே தொழிலில் இருக்கோம், நீ வண்டி கூலி கொடுத்தா நான் வாங்கிப்பேனும்னு கேட்டானாம் குவன். நீ நானும் ஒரே தொழில்னு சொல்கிறேயே, நீயோ படகோட்டி ஒரு வேடனாக இருக்கே, நான் சக்கரவர்த்தி திருமகன், எப்படி ஒரே தொழிலாக இருக்க முடியும், சுவாமிக்கே ஒரு நிமிஷம் புரியலையா. குவன் சொன்னானா, நான் இந்த கங்கையை கடப்பதற்காக படகோட்டின்ட்டுருக்கேன், நீ சம்சார சாகரத்தை கடப்பதற்கே படகோட்டியாக இருக்கே, படகாவும் இருக்கே, அதனால நான் இந்த கங்கையை கடந்து தெற்கு கரையில் கொண்டு ஒன்று சேர்த்துட்டேன் வடக்கு கரையிலேருந்து, நீ எனக்கு பதிலுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், சம்சார சாகரத்தை கடந்து அன்னட பக்கம் கொண்டு போய் சேர்த்துட்டா போடும், ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சுலபமாக கேட்டுவிட்டான்னு இப்படி ஒரு பெரியவா பின்னாடி வந்த மகான் உத்தர் வர்ணிச்சிருக்க. இதை மீரா ரொம்ப அழகாக அனுபவிச்சாள் ஒரு கீர்த்தனத்தை. மீராவுக்கு கிருஷ்ணன் அதுலேயும் முக்கியமாக கிரிதாரியாக இருக்கக்கூடிய கோபால் தான் இஷ்ட தெய்வம். எல்லா கீர்த்தனைகள்லையும் பெரும்பாலும் பார்த்தேன்னா மீரா கே பிரபு கிரிதர கோபார் அப்படின்னு தான் முத்ரை வைக்கிறா. ஆனால் இந்த கீர்த்தனையில நான் ஒரு பெரிய ரத்னத்தை அடைஞ்சேன் அப்படின்னு, அந்த ரத்னம் கிருஷ்ண ரத்னம்னு சொல்லலை, ராமன் என்ற ஒரு ரத்னத்தை அடைஞ்சேன். ராம ரத்ன தன பாயோ பாயோ ஜி மேதோ ராம ரத்ன ஏதோ அடைஞ்சுட்டேன்னு சொன்னா அகங்காரமா போயிடுமே, நான் அடையல, இது விலை மதிக்க முடியாத ஒரு வஸ்து. மூல்யம்னா விலைன்னு அர்த்தம், மூல்யம் இல்லாத வஸ்து அமூல்யமானது அமோல். அவ பாடின அந்த டைலக்ட்ல அமூல்யம்ங்கிறது சம்ஸ்கிருதம், அதுலேயே நிறைவாகி வரக்கூடியது அமோல்ங்கிறது டைலக்டிக்கல் ஃபார்மா இருக்கக்கூடியதா இருக்கு. அந்த விலை மதிக்க முடியாத ஒரு வஸ்துவை சத்குரு எனக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்த,
वस्तु अमोल की धी मेरे सत गुरु, वस्तु अमोल की धी मेरे सत गुरु, कृपा करे अपना यो हो, कृपा करे अपना यो हो, राम रतन राम रतन जन पायो पायो जी में तो राम रतन जन पायो। இது எத்தனையோ ஜென்மாக்கள்ல பண்ண பூஜையுடைய பலன் இந்த ரத்னம் கிடைச்சதுங்கிற. அதனால இந்த மாதிரி ஒரு வஸ்துவை ஒரு பெரிய உயர்ந்த ஒரு அனுகிரகத்தை குரு பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, சம்சாரமா இருக்கக்கூடிய சாகரத்தை நான் கடந்து தாண்டி வந்துட்டேன், கடைசியில முடிக்கக்கூடிய சமயத்து சத்கி நாம சத்கி நாம தி மேரே சத்குரு, சத்கி நாம தி மேரே சத்குரு, பவசாகர தர ஆயோ பவசாகர தர ஆயோ, राम रतन धन पायो पायो जी में तो राम रतन धन पायो धन पायो धन पायो। கங்கையை தாண்டி வரும்போது சீதாதேவி பிரார்த்தனை பண்ணாலாம், கங்கையை பார்த்து வனவாசத்தை பூர்த்தி பண்ணி திருவாக்கியத்தை பூர்த்தி பண்ண உடனே என் பர்த்தா திரும்பி மங்களகரமா அயோத்திக்கு வரணும், அதுக்கு நீங்க அனுகிரகம், இதுக்கு முன்னாடியே ஒரு விருட்சத்தை பார்த்து பிரார்த்திச்சாள்னு ஸ்லோகம் இருக்கு, இங்க கங்கையை பார்த்து பிரார்த்திச்சாள்னு ஸ்லோகம் இருக்கு. பிராப்த ராஜ்யே நரவியாக்ரே சிவேன புனராகதே, மங்களகரமா திரும்பி வந்தா உன்னுடைய அனுகிரகத்தால உன்னுடைய பிரீத்தியை உத்தேசம் பண்ணி நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் ஒரு 100,000 பிராமணர்களுக்கு திவ்ய போஜனம் பண்ணி வைப்பேன், தஞ்சாவூர் தாட்டலையா போட்டு வடபாயசத்தோட சௌக்கியமா ஒரு போஜனம் பண்ணி வைப்பேன், வஸ்திரத்தையும் அன்னத்தையும் நிறைய தானம் பண்றேன், அப்படி பிராமணர்களுக்கெல்லாம் போஜனம் பண்ணி வைக்கிறேன் உன்னுடைய பிரீத்தியை உத்தேசம் பண்ணி அப்படின்னு கங்காதேவி இடத்துல பிரார்த்திச்சுட்டார். இந்த சீதாதேவி பண்ண பிரார்த்தனையுடைய ஒரு பிரதிபலிப்போ என்னமோதான், இன்னைக்கும் கங்கையில போய் ஸ்நானம் எல்லாம் பண்ணிவிட்டு காசி யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி ராமேஸ்வரத்துல வந்து ராமநாத சுவாமிக்கு கங்கா ஜலத்தால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு ஸ்வஸ்தானத்துக்கு வந்து சேர்ந்தப்புறம் கங்கா பூஜைன்னு ஒன்று பண்ணி பிராமண சமாராதனை பண்ணுறதுன்னு ஒன்று வழக்கத்தில் வந்திருக்கோ அப்படின்னு நாம் நினைக்கும்படியா இருக்கு. அப்படி இருக்கு அப்படின்னு தீர்மானமா சொல்ல முடியல, இல்லைன்னு தீர்மானமா சொல்ல முடியல, இது ஒரு உத்பிரேட்சையாக தான் பண்ண வேண்டியிருக்கு. சீதாதேவி இப்படி பிரார்த்திச்ச கவாம்சத சஹஸ்ரஹி வஸ்திரமந்தம் சபேஷதம் பிராமணேபிய பிரதாஸ்யாமி தப பிரிய சிகீர்ஷயா, நல்ல பசுமாடு அப்படி வாங்க குடம் தரை குடம் நினைக்கும் வள்ளல் பெரும் பசுக்களாக 100,000 பசுக்கள் ராஜவம்சமோனும் அவளுக்கு இந்த சின்னத்தனமா தரித்திரத்தனமா பிரார்த்தனை பண்ணுறதே தெரியாது. அதாவது பகவான்கிட்ட போய் ஒரு காரியத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ணலாமா, பிரார்த்தனை பண்ணுறது தப்பு இல்லைங்கிறதுக்கு ஒரு பக்தருக்கு டிப்ளிகன் பிரிவா இந்த ஸ்லோகத்தை பிரமாணம் எடுத்து காட்டினா, ஜெகன் மாதாவே பிரார்த்திச்சிருக்கா, நாம எந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியுமோ அதுக்கு தகுந்தாப்புல பிரார்த்தனை பண்ணோம். 100,000 பசுக்கள் சீத பிரார்த்திச்சுக்கலாம், ஒன்னால ஒரு கோதாரம் கூட பண்ண முடியல, ஏழையா இருக்கான் ஆண்டியா இருக்கான் நான் 100,000 பசுக்கள் பண்றேன்னு பிரார்த்திக்க கூடாது. ஒன்னால என்ன முடியுமோ கொஞ்சம் சக்திக்கு மிஞ்சி இருக்கலாம், ரொம்ப சக்திக்கு மிஞ்சி இருக்க வேண்டாம். கவாம்சத சஹஸ்ரணி 100,000 பசுக்கள் 100,000 பிராமணோத்தமர்கள் ஆகிதாகினிகளுக்கு நல்ல வெண்பட்டு 16,000 பத்தார்களோடு கூட சிறந்த போஜனத்தோடு கூட 100,000 பிராமண போஜனம் பண்ணி வைக்கிறேன் உன்னுடைய பிரீத்திக்காக. கவாம்சத சஹஸ்ரணி வஸ்திரமன்னஞ்சபேஷலம் பிராமணேபிய பிரதாஸ்யாமி தப பிரிய சிகீர்ஷயஹ, இப்படியெல்லாம் பிரார்த்திச்சுட்டார். அங்கேருந்து குகனுக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சுட்டால் சுவாமி தனியா காட்டுல பிரவேசம் பண்ண போற. அங்க பின்னாடி 57வது சர்க்கத்துல இதுல முதல் ஸ்லோகமா சொன்னாள், சுவாமி தன்னை திருப்பி கூப்பிட மாட்டாளா, குகா நீ எங்கேயும் போக வேண்டாம் என்னோட கூட இருந்துடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளாங்கிறதுக்காக காத்துட்டே இருந்தான். ரொம்ப நாள் காத்திருந்து ராமே தட்சிண கூலஸ்தே ஜகாம ஸ்வகிருகம் குஹா, வேற வழி இல்லாம தன் கிரகத்துக்கு திரும்பி போனாள் குஹன் அப்படின்னு 57வது சர்க்கத்துல சொல்ற.
இங்கே கங்கையை தாண்டி வந்தாச்சு குஹனை விட்டு பிரிஞ்சு சுவாமியும் லக்ஷ்மணனும் சீதையும் தன்னந்தனியாக வரக்கூடிய முதல் கட்டம் இது. இது மட்டும் சுமந்தர் இருந்தார், குஹன் இருந்தார், யாரோ ஒருத்தர் இருந்தார். தன்னந்தனியாக இவா மூணு பேர் ஏகாந்தமாக இருக்கக்கூடிய கட்டம் இது. இப்போ காட்டு நடந்து வரும்போது முன்னாடி சுவாமி, நடுவில் சீதை, பின்னாடி லக்ஷ்மண சுவாமி. அந்த கோலத்தை குஹனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே குஹனை சந்திக்கக்கூடிய படலத்துடைய ஆரம்பத்திலேயே கம்பர் அனுபவிச்சு விட்டார். இந்த இடத்துல அனுபவிக்கணும்னு தோணித்து அதனால அந்த பாட்டை அங்கே சொல்லலை, இங்கே சேவிக்கிறோம் தான். ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இந்த சூரியனுடைய உஷ்ணமானது ராமனுடைய திருமேனி மேலே படுறதான். திருமேனியுடைய காந்தியில் பட்ட உடனே இது வந்து ஒரே ஜொலிக்கிறது ஆத்ம ஜோதிஷு. சூரியனுடைய காந்தி மங்கி போயிட்டுதான் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரி ஜோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையனோடும் போன மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிதோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் ஐய அழகுடைய. சீதையுடைய இடைபாகம் ரொம்ப மிரிந்திருக்கு. இது உத்தம சாமுத்திரிகா லட்சணம் உத்தம ஸ்திரீகளுக்கு. பொய்யோ எனும் இடையாளோடும் அந்த இடைபாகமே இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மிரிந்திருக்கான். பொய்யோ எனும் இடையாளோடும் இடையாளோடும் போனாக இந்த பிரபுவுடைய அழகை வர்ணிக்கணும்னு நினைச்சார் கவி சக்கரவர்த்தி கம்பர். நல்ல கருத்த நீளமா இருக்கு திருமேனி, அதனால மைய போல கருத்து இருக்குன்னு சொல்லாமா, மையோ இல்ல மரகத பச்சையா இருக்கான்னு சொல்லலாமா, இல்ல மேகத்தை போல கார்முகில் வண்ணமாக ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்துன்னு சொன்னாலே ஆண்டா அப்படி சொல்லாமா, இல்ல கடலை போல அதிலும் கடல் நிற வண்ணனைன்னு ஆழ்வார் சொன்னாரே அப்படி சொல்லலாமா. அதெல்லாம் கிருஷ்ண பத்தி சொன்ன விஷயம். ஆனா ரெண்டு அவதாரங்கள்லயும் வர்ணம் ஒண்ணுதானே, பேர் வித்தியாசம், யுக வித்தியாசம், அப்பா அம்மா வித்தியாசம், ஆனா ரெண்டு பேரும் நீலவேக சாமளம் தானே. மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் அழிய அழகுடைய. வர்ணிக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன், ஐயோ என்று கையை விரிக்கிறார் கவி சக்கரவர்த்தி கம்பர். இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, நமக்கு சயின்ஸுக்கு தெரிஞ்ச ஸ்டேட்ஸ் மூணு நாலு ஸ்டேட்ஸ் தான், சாலிட் ஸ்டேட், லிக்விட் ஸ்டேட், கேஷிய ஸ்டேட். இந்த சாலிடுக்கும் லிக்விடுக்கும் நடுவில் செமி சாலிடாக ஒரு ஸ்டேட்டை வேணால் சேர்த்துக்கலாம். இந்த நாலு திருஷ்டாந்தங்கள் இந்த பாட்டில் சொன்னத்தில் மையங்கிறது செமி சாலிடாக செமி லிக்விடாக இருக்கக்கூடியது, மரகதங்கிறது சாலிடு, மறிகடலோங்கிறது லிக்விடு, அப்புறம் மழை முகிலோங்கிறது அது ஒரு வாட்டர் வேப்பர் தானே, அதனால கேஷிய ஸ்டேட் மேகங்கிறது. இந்த சயின்ஸுக்கு தெரிஞ்ச மூணு நாலு ஸ்டேட்ஸில் வர்ணிக்கணும்னு நினச்ச வர்ணிக்க முடியலையே, நான் வர்ணிக்க முடியலையேன்னு கையை விரிக்கிறேன். இன்னி மட்டும் அப்படி தான் இருக்குது. ஒரு டே டு டே லைஃப்லேருந்து ஒரு இமேஜினரி எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். தீபாவளிக்கு பத்து நாள் முன்னாடி சேலை எடுக்கிறதுக்காக புருஷனோட போகிறேன்னு பக்கத்து ஆத்மா வீட்டை ஏதோ ஒரு பிராசங்கிகமாக பேசுகிறபோது ஒரு அம்மா சொல்லிவிட்டார். ராத்திரி புருஷன் சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்தப்புறம் போய் கடையில் சேரை எடுத்துன்னு திரும்பி வந்திருக்க, இந்த பகதாஸ் மாமிக்கு ரொம்ப ஆர்வம், என்ன கலரில் புடவை எடுத்துன்னு வந்திருக்கா தன்னுடைய நெய்பர் தெரிஞ்சுக்கணும்னு. வாங்கோ நான் உள்ளே வாங்கோ நான் வடக்க போட்டு காட்டினேன்னு நின்னா நிதானமாக பாருங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் என்ன கலர்னு மாத்திரம் சொல்லுங்கோளேன் அப்படின்னு அவ்வளவு ஔத்சுக்கியம். உள்ளே கதவை திறந்துன்னு உள்ளே போகிற அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட பொறுமை இல்லை காத்துட்டுருக்கிறதுக்கு. ராமர் பச்சையில் ஒரு புடவை எடுத்துட்டேன் அப்படின்னு இந்த அம்மா. ராமர் பச்சைன்னு சொன்னால் இந்த அம்மா என்ன கபீர்தாசா ராமரனையர் பார்க்கறதுக்கு, இல்லை அந்த தறி போட்டவன் தான் கபீர்தாசா, யாருக்கு தெரியும் ராமருடைய வர்ணம் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும், ஏதோ படத்தில் பார்த்துருக்கோம், யாரோ ஒரு ஆர்டிஸ்டுடைய ஒரு கன்செப்ஷன், ரிஷிகள் சொல்லிருக்கக்கூடிய வாக்கம் வச்சிருந்து ஏதோ ஒரு படத்தை வர்ணிச்சிருக்க அவ்வளோதான். ஆனால் ராமர் பச்சேன்னு சொல்கிற நான் தெரிஞ்சிருந்த மட்டும் ஸ்திரீகளுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ராமர் பச்சைங்கிறது ஒரு பக்கத்துலேருந்து பார்க்குறது பச்சையாட்டமாக இருக்கும், இன்னொரு பக்கத்தில் பார்த்தா நீளமாட்டமாக இருக்கும். அதை பச்சைன்னு சொல்ல முடியல, நீலன்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்கிறது இன்னதுன்னு
யூ கெனாட் புட் அ ஃபிங்கர் ஆன் இட் அண்ட் ஆர்டிகுலேட் இன் ஸ்பெசிஃபிக் டேர்ம்ஸ். அந்த மாதிரி இருக்கிறது தான் ராமர் பச்சை. நான் ஒரே ஒரு விஷயம் சந்தோஷப்படுறேன், நீங்கள் அந்த காலத்தில் ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி பெயிண்ட் கம்பெனிஸுடைய ஷேட் கார்டுன்னு ஒன்று கொடுப்பேன். அந்த ஷேட் கார்டில் பார்த்தீங்கன்னா என்னதாமோ டர்காய்ஸ் ப்ளூ, ஓஷன் ப்ளூ, டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ, என்னதாமோ ப்ளூ போட்டிருப்பேன். இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான நீளங்கள் இருந்தாலும் கூட நூல நீளத்தில் ஒரு 100 நீளம் இருக்கும், பச்சையில் ஒரு 100 பச்சை இருக்கும். அந்த 100 நீளங்கள் இருந்தாலும் அது இந்த பேரம் தான் சொல்லாமல் ராமர் பச்சே அப்படின்னு சொல்கிறாடோன்னு ராமநாமாவை சேர்த்து சொல்கிறாடேன்னு எனக்கு சந்தோஷம். அதாவது இன்னதுன்னு வர்ணிக்க முடியாதுதான் ராமனுடைய வர்ணம். மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் அழியா அழகுடைய. இவனுடைய வடிவானது அழியாத அழகு. அழியாத வஸ்துவுடைய அழகு தான் அழியா அழகாக இருக்க முடியும். அறியாத வஸ்து எதுனாக்க ஆத்மா ஒன்று தான். ஆயுதத்தால் குத்த முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, காற்றால் காய வைக்க முடியாது, ஜலத்தால் நினைக்க முடியாதுங்கிறது ஆத்மா ஒன்று தான். நைனம் சிந்தந்தி சத்ராணி, நைனம் தகதி பாவகா, நச்சீனம் கிளேதகன் தியாபகா, ந சோஷகிதி மாறுத்தகா. அதனால் ஆத்மா வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லை, இந்த ராமன் வேறு இல்லை. அவனுடைய அழகு தான் அழியாத அழகாக இருக்கும். அதில் ஓர் அழியா அழகுடையான், ஓர்னு ஒரு வார்த்தை போட்டேன். என்னென்னா ஒன்னே ஒன்று தான், ரெண்டாவது வஸ்து இல்லை. இது சுத்த அத்வைதம். ஆங்கில கவி சொல்கிற போது எ திங் ஆஃப் பியூட்டி இஸ் எ ஜாய் ஃபார் அவர்னு சொல்லிட்டு போயிட்டார். எ திங் ஆஃப் பியூட்டின்னு சொன்னதுனால தேர் இஸ் நோ செகண்ட் திங், தெர் இஸ் நோ செகண்ட் ஆப்ஜெக்ட், ஒரே ஒரு வஸ்து தான் இருக்குது. ஏகமேவ அத்விதீயம் பிரம்மா. அதுதான் அழியாத அழகாக இருக்குது. அதை கம்பர் போய் ரொம்ப அழகாக மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடி வென்பது ஓர் அழியா அழகுடைய. அப்படி கால்நடையாக நடந்து வர யமுனைய தரணம் பண்ணாள்னு இருக்கு. யமுனைய தரணம் பண்ணுற போதே இந்த யமுனையுடைய அழகு, அது தனியாக அந்த நீளமாக ஒரு ஒரு பேண்ட் ஆஃப் ப்ளூ ஆட்டமாக தெரியுது. திரிவேண சங்கமத்தில் போய் பார்த்தா தெரியும், பிரயாகராஜத்தில் போய் பார்த்தா தெரியும் அந்த யமுனை வந்து சேர்றத. அதை பார்த்த உடனே ரொம்ப அழகாக இருக்காளே இந்த யமுனை. போகிற போக்கில் யமுனையை தாண்டிட்டு போனால்தான் போகாது. நாம் யமுனா தீரத்துலேயே தீரைகள்லாம் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு அவதாரம் பண்ணோம்னு தீர்மானம் பண்ணி அடுத்த அவதாரத்தில் யமுனா தீர விகாரதாவா இருந்துட்டார் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடி பரத்வாஜருடைய ஆசிரமத்தில் வந்து சேர்றாள். அந்த சமயத்தில் வால்மீகியும் ஆசிரமத்தில் போய் பார்த்தாள் அப்படின்னு இருக்கு. பரத்வாஜரை வந்து வந்தனம் பண்ணாள் சுவாமியும் லக்ஷ்மணனும் சீதையும். பரத்வாஜர் அவர் திரிகால ஞானி. தசரதர் அங்கே சுவாமி இங்கே வந்து சேரத்துக்குள்ள தசரதருக்கு சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சாச்சு. அதனால பெருசாக ஆதித்யம் ஒன்றும் பண்ணி வைக்கலை சுவாமிக்கு. ஏகாந்தமாக ஒரு இடத்த நீங்கள் பார்த்து சொல்லணும். ஏகாந்தே பஷ்ய பகவன், சீதை சௌக்கியமாக ரமிக்கும்படியாக ஒரு இடமா இருக்கணும். ரமதேயத்ரவைதேஹி சுகார்க, சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டிய சீதை காட்டுக்கு வந்திருக்க அவளுக்கு சௌரியமான ஒரு இடமா நீங்க பார்த்து சொல்லுங்க. ஏகாந்தே பஷ்ய பகவன் ஆஸ்ரமஸ்தானம் உத்தமம் சுகார்கா ஜனகாத்மஜா ரமதே யத்ர வைதேஹி சுகார்கா ஜனகாத்மஜா. உடனே பரத்வாஜர் சொன்னாலும் இங்க இருந்து 10 கிரோஷ தூரத்துல சித்திரகூட்டம்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு பர்வதம் இருக்கு. அங்க போய் வாசம் பண்ணேன்னா அந்த சித்திரகூட்டத்துடைய சிகரத்தை பார்க்கிற பொழுதே மனசு ரொம்ப சாந்தமாயிடும். பாபத்திலேயே மனசு பிரவர்த்திக்காது. அப்படி ஒரு சாங்கிஃபையிங் ப்ரெசன்ஸ் அந்த இடம். தசக்ரோஷ இதஸ்தாத இருயஸ்மின் நிவசியசி மகர்ஷி சேவித புண்யா. அந்த இடம் எப்படி இருக்குனாக்க யாவதா சித்திரகூட்டஸ்ய நரசிங்காண்யவேக்ஷதே கல்யாணானி சமாதத்தே நபாபே குருதே மனஹா. மங்களங்கள்லாம் ஏற்படும், பாபத்தில் மனசு போகாது. எத்தனையோ தபஸ்விகள்லாம் அங்கே வாசம் பண்ணி அவள்லாம் சரீரத்தை விடுற போது கபால சிரசாசகா ஒரு பதம் அடுத்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். கபால மோட்சத்தை அடைஞ்ச ரிஷிகள்லாம் இருந்திருக்கக்கூடிய இடம் அந்த சித்திரகூட்டம் அப்படிங்கிற. கபால மோட்சங்கிறது ரொம்ப ரொம்ப வசந்தது. இந்த நாபி கபலத்துலேருந்து அதுக்கு கீழேந்து அப்படியே மூலாதாரத்திலேருந்து கிளம்பி 6 சக்கரங்கள் ஆக்யா சக்கரம் பரியந்தும் சாக்த தந்திரங்களில் பேசினாள். அவ்வளவுக்கும் மேலே சகசிராராம் புஜாவுடா சுதாசாராபி வர்ஷினின்னு லதா சஸ்நாமத்தில் சொல்கிறாள். சகசிராரம்னு சொல்லக்கூடிய உச்சந்தலையில் இருக்கக்கூடிய
அந்த பாகம் வழியா உயிர் பிரியறது, குண்டலினி சக்தி மேல போய் பிரியறது நமக்கு தெரிஞ்சு ரீசன்ட் மெமரியில ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருக்கும் இப்படி கபால மோட்சம் ஏற்பட்டிருக்குன்னு மகா பிரிவா சொல்லி நமக்கு தெரியும். இல்லைன்னா நமக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. தியாகேர் வாழுக்கு கபால மோட்சம், பருத்தியூர் சாஸ்திரி வாழை பத்தி கீழே சொன்னேன், ரசனிஷந்தினின்னு அகம்பேத்வி மகாத்மானத்துக்கு 100 அர்த்தங்கள் எழுதியிருக்காருன்னு அந்த புண்ணியவான் அவ வந்து ரெண்டு பெரிய மகான்கள்கிட்ட அப்பைதீக்ஷுவாளுடைய பரம்பரையில் வந்த மன்னார்குடி பெரியவாழ்கிட்டையும், முத்தண்ணாவாள்னு செங்காதபுரத்தில் எங்கள் பெரியவாளுடைய மகாகுருக்களாக இருக்கக்கூடிய முத்தண்ணாவாள்கிட்டையும் பாடம் படித்தவா. அவ ரொம்ப முத்தண்ணாவாள்கிட்டையும் அவ மன்னார்குடி பெரியவா ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப துல்லியமான பக்தி. இவா முத்தண்ணாவாள் செங்காதபுரத்தில் இருக்கிறவது பக்கத்துலேருந்து பருத்தியூர்லேருந்து நடந்து வருவாளாம். காத்தால 4வது மணிக்கு பிரபோதனமாயிடும் முத்தண்ணாவாளுக்கு. கிருஷ்ணான்னு பகவந்தாமா சொல்லிண்டே எழுந்திருந்தார்னா கால் மாட்டில் கிருஷ்ணசாஸ்திர சிஷ்யன் இருப்பான். அப்படி ஒரு குருபக்தி அவளுக்கு. அவ முத்தண்ணாவாள் மேலே பண்ண ஸ்லோகம்தான் பக்தவாத்சல்ய ஜலதேகே பரமானந்த ரூபிணா அஸ்மதாச்சாரிய ராஜஸ்ய பிரபத்னோஸ்மி பதாம்புஜம். ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்க தெளிவா சொல்லி சொல்லி பிரசித்தப்படுத்தி விட்டா. ஆனா யார் கவனம் பண்ணது, எந்த கான்டெஸ்ட்ல கவனம் பண்ணது ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கும். அவள்கிட்ட முத்தண்ணாவாள்கிட்ட வாசியவாழ்ல கான்டெம்பரரிஸாக இருந்தவாழ்ல பர்ஜு சாஸ்திரவாள் உத்தர், அதே மாதிரி பைங்கா நாடு கணபதி சாஸ்திரம்னு ஒரு பெரியவா. அந்த பைங்கா நாடு கணபதி சாஸ்திரவாள் பண்ண ஸ்தோத்திரம் தான் குந்த சும பிருந்த சம மந்தக சிதாசியம்னு ஆரம்பிச்சு 9 ஸ்லோகங்கள் வாதபுரா நாதமிமம் ஆதனு கிருதப்ஜேன்னு முடியறது. அதை எங்கள் பெரியவா தீட்சவாள் உபன்யாசத்துடைய பூர்த்தியில சொல்லி சொல்லி பிரபலப்படுத்தின. பைங்கா நாடு கணபதி சாஸ்திரவாள் மகா பெரிவாளுக்கு பாடம் சொன்ன ஒரு அத்வைத சபா பண்டிதர். பெரிய மகான்கள்லாம் அவள்கிட்ட சிஷியாளா இருந்திருக்காள் முத்தண்ணாவாள்கிட்ட. அவ மேல கிருஷ்ணசாஸ்திரிகள் பருஜூர் சாஸ்திரிகள் தெரிவா பண்ண ஸ்லோகம் தான் பக்தவாத்சல்ய ஜலதேகே பரமானந்த ரூபிணா அஸ்மத் ஆச்சாரிய ராஜஸ்ய பிரபன்னோஸ்மி பதாம்புஜு. இந்த பருஜூர் சாஸ்திரிவாளுக்கு எப்பேற்பட்ட குருபக்தினா அவ சொன்னாலாம் கடைசியில சந்நியாசம் வாங்கிக்கணும்னு அவளுக்கு எண்ணம். குழந்தைகள்னா அதுக்கு அனுசரணையா இல்லை. அப்ப கிஷ்கிந்தா காண்ட ஸ்லோகம் ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு உட்காந்துட்டாளாம். காமமேவம் விதோ லோகா காஹலேன விநியுஜ்யதே, கிருஷ்ணதா காண்டத்தில் இருக்கு இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு எனக்கு பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரால் மும்மூர்த்திகள் தெரியாது, எனக்கு என் குருநாதர் தான் எல்லாமே, என் குரு தான் விஷ்ணு, அவர் தான் பிரம்மா, அவர் தான் பரமேஸ்வரர். அந்த குருட்டை நான் வச்சிருக்கக்கூடிய பக்தி சத்தியமாக இருந்தால் தை மாசத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு முத்தண்ணாவாளுக்கு அவளுக்கு விதேக கைவல்யம், அதே திதியில பகவான் அழைக்கணும்னு பிரார்த்திக்கின்றார். அதே திதியில கபால மோட்சமா பருத்தி சாஸ்திரவாளுக்கு ஏற்பட்டதுன்னு பெரியவா சொல்லி ஒருத்தர் சரித்திரத்தை எழுதி அந்த சரித்திரத்தை பருத்தி சாஸ்திரவாள் பரம்பரையில வந்த ஒரு இப்ப இருக்கக்கூடிய ஒரு பக்தருடைய கிரகத்துல ரொம்ப நாள் முன்னாடி நான் தங்கியிருக்கிறது படிக்கும்படியா நேர்ந்தது. யார் எழுதினான்னு எழுதலை. இந்த புஸ்தகம் மகா பெரிவா உத்தரவு பிரகாரம் எழுதப்பட்டதுன்னு மாத்திரம் கடைசியில முடிச்சுட்டார். அங்க கபால மோட்சம் அவள் குழந்தைகள்லாம் அப்புறம் போய் பார்த்தா உச்சந்தலையில் லேசாக ஒரு ஷேப்பாக ஒரு கீரல் தெரியுது, அது வழியாக பிராண வியோகம் ஏற்பட்டுருக்கு. இந்த மாதிரி கபால மோட்சம் அடைஞ்ச பெரியோர்கள்லாம் பல பேர் ஏற்கனவே வாசம் பண்ணது அந்த சித்திரக்கூட்டம் அங்கே போய் இருக்கலாம்னு பரத்வாஜர் சொல்ல. அங்கேருந்து கிளம்பி சித்திரக்கூடத்துக்கு வராள் சுவாமி. சித்திரக்கூடத்துக்கு வந்து அங்கே ஒரு பர்ணசாலையை அமைச்சு வாஸ்து சாந்தி எல்லாம் பண்ணி அங்கே உள்ள பிரவேசம் பண்ணாலாம். சித்திரக்கூடத்தில் பரம சௌக்கியமாக இருந்த பட்டத்திரி அந்த சௌக்கியத்தை ஒரு 4 ஸ்டேஜஸாக சொல்லியிருக்க. சீதையோடு சேர்ந்து 12 வருஷங்கள் அயோத்தியில் கல்யாணமான புதுசில் இருக்கிறபோது சுகமிகனி வசன் காந்தயா காந்த மூர்த்தே. அடுத்த அப்புறம் சித்திரக்கூட்டம் அயோத்தியில் இருக்கும்போது எல்லா விதமான ராஜபோகங்களும் இருந்தது. இங்கே ராஜபோகங்கள்லாம் இல்லை, ரொம்ப எளிமையான வாழ்க்கை, ஆனால் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அயோத்தியில் இருந்ததை விட ஒரு குடி அதிகமான சௌக்கியம். அதனால தான் அயோத்தியில சுகமிக நிவசன் இங்க அதிசுகமவசா சித்திரகூட்டே கிரீந்திரே. அப்புறம் கோதாவரி தீரத்துல பஞ்சவட்டி பர்ணசாலையில் லட்சுமணன் அமைச்ச அந்த பர்ணசாலையில் இருக்கக்கூடிய சமயத்துல மோதா கோதா தட்டாந்தே பரிதமசிபுரா பஞ்சவட்டியாம் வதூட்டியா அப்படின்னு 4வது இடம், 34வது தசகத்துல 4 இடத்துல 4வது இடம் ஆஞ்சநேயனை பார்க்கிற போது. இது மட்டும் 3 இடங்கள் அயோத்தியில சித்திரகூடத்துல கோதாவரி தீரத்துல இருக்கிற போதெல்லாம் சீத பக்கத்துல இருந்த. ஆனா சீதையை விட்டு பிரிஞ்சு சீதையை தேடி வரக்கூடிய சமயத்தில் ஆஞ்சநேயனை பார்த்த உடனே சீதையை விட்டு பிரிவால ஏற்பட்ட துக்கத்தை விட
பரம பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனை பார்த்த சந்தோஷம்தான் மிகுந்திருந்துன்னு காட்டுறதுக்காக சம்பிராப்தோவா தசூனும் பிருஷமுதித்த மனாஹ பாகி வாதாதயேஷா. பகவான் இப்படி சித்திரக்கூடத்துல பரம சௌக்கியமா இருக்கார். சுமந்திரர் இங்கேருந்து திரும்பி போனால் மூணாவது நாள் போய் சேர்ந்தாராம் அயோத்தியில. அயோத்தியில போய் சேர்ந்த உடனே தசரதர் சுமந்திரட்ட ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறார். ஆனா கொஞ்சம் தயங்கர மாதிரி இருந்தான். கௌசல்யாதேவி பக்கத்துல இருந்து சொன்னேன், கைகேயி பக்கத்துல இருக்காளோ நினைச்சுன்னு நீங்க தயங்காதுங்கோ, கைகேயி பக்கத்துல இல்ல, சுமந்திரர் வந்திருக்க, உங்களுக்கு என்ன வேணுமோ மனசு விட்டு நீங்க ஃப்ரீயா பேசலாம்னு சொன்ன உடனே ராஜா து ரஜசா சூதம் துவஸ்தாங்கம் சமுபஸ்திதம் அப்படியே மூணு நாளா ஸ்நானம் கிடையாது, ஆகாரம் கிடையாது, தீர்த்தமானம் கிடையாது, புழுதி படிஞ்சு கிடக்கு. அப்படி இருக்கக்கூடிய சுமந்திர பார்த்தாளாம் ராஜா துரஜசா சூதம் துவஸ்தாங்கம் சமுபஸ்திதம். அந்த சுமந்திர பார்த்து ராமன் எப்படி இருக்கார், காட்டில் கொண்டு விட்டுட்டியா ராமனையும் லக்ஷ்மணியும் சீதையையும், எந்த ராமன் பின்னாடி எத்தனையோ பணியாட்கள்லாம் போவாளோ, எந்த ராமனுக்கு எதேதான் அன்னத்தை பரமாரத்துக்காக வரக்கூடிய பரிஜாரகாள் முதற்கொண்டு பீதாம்பரம் முடிச்சுண்டு மகரகுண்டலம் தரிச்சுண்டு ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு பரமாறுவாளோ, அப்பேற்பட்ட பிரபு எப்படி இருக்கார், காட்டில் எப்படி இருக்கார். கதம் சவத்யதேன ராமஹா இந்த ஜட்டாட்சீராணி தாரையன்னு ஜடையும் இந்த வல்கலத்தையும் தரிச்சுண்டு காட்டில் எப்படி இருக்கார். ராஜா திருப்பி திருப்பி கேட்கிறார், ஆசித்தம் சைத்தம் புக்தம், ஆசித்தம் சைத்தம் புக்தம், சுவாமி எங்க உட்கார்றார், எப்படி உட்கார்ந்தார், எங்க படுத்துட்டார், என்ன சாப்பிட்டார், இதெல்லாத்தையும் திருப்பி திருப்பி சொல்லு. ஸ்ரீ ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய எனக்கு இதுதான் பெரிய அமிர்தமாட்டமா இருக்கும். ஆசித்தம் சைத்தம் புக்தம் சூதராமஸ்ய கீர்த்தயா ஜிபிஷ்யாமி அகமே தேனே யயாதிபசாதுஷு. யயாத்தின்னு ஒரு ராஜா, இந்த யயாத்தியை பற்றி பாரதத்தில் ஆதிபர்பாவில் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்க. அமோகமான புண்ணியம் பண்ணி தேவலோகத்துக்கு போனாள். இந்திரன் கேட்டான், அங்கே தபஸ்லையும் தானத்துலையும் பெருமேலையும் உனக்கு நிகராக வேற யார் இருக்காள்னா, அந்த இடத்துல கொஞ்சம் கர்வம் வந்துருத்து யயாத்திக்கு, எனக்கு நிகராக வேற யாரும் தேவர்கள் ரிஷிகள் எந்த வர்க்கத்திலையும் ராஜாக்களுடைய வர்க்கத்தில் யாரும் எனக்கு நிகராக தெரியலேன்னா, இந்த கர்வம் வந்ததுனால தேவலோகத்தில் இருக்க முடியாது, நீ கீழே வேணும், ஆனால் நிறைய புண்ணியம் பண்ணிட்டுனால எங்கே வேணுங்கிறது மாத்திரம் உனக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன்னா, நான் வந்தால் எங்கேயாவது ஒரு பஞ்சு பத்தியது மேலே வேணும் அடிபடாமல் இருக்கணும்னு கேட்டிருப்போம். அவர் என்ன கேட்டுவிட்டார், சாதுக்கள் நடுவில் போய் நான் வேணும்னு கேட்டார். இந்த சாதுக்கள் யாருன்னா, நாலு பேரும் இவருடைய பொன்வயத்து பேரர்கள், நாலு தௌஹித்தர்களுக்கு நடுவில் வந்து விழுந்தார். அப்புறம் அவளோட வாக்குவாதங்கள்லாம் பண்ணி பல தர்மங்களை விசாரம் பண்ணி தன்னுடைய தர்ம பலத்தாலேயே திரும்பி சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தார்னு சரித்திரங்கள்லாம் பாரதத்தில் ஆதிபர்வாவில் இருக்கு. அந்த யயாதி கீழே விழுந்தாலும் சாதுக்களுக்கு நடுவில் விழுந்து எப்படி க்ஷேமத்தடைஞ்சாரோ அந்த மாதிரி நான் ராமனை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் கூட ராமனை பற்றி விவரங்களை எல்லாம் ஆதார கேட்டாவது நான் உயிர் வாழறேன். ஆசித்தம் சைத்தம் புக்தம் சுதராமஸ்ய கீர்த்தயா ஜிபிஷ்யாமி அகமே தேனேஹேவசாதுஷு. கோபஸ்திரிகள்லாம் சொன்னாலோ, தவ கதாமிருத்தம் தத்த ஜீவனம் நாள் கோபிகா கீதத்தில் பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு அவரை பற்றி பேசினா அதான் கதாமிருத்தம் தான், தவிக்கக்கூடிய ஜீவர்களுக்கெல்லாம் உயிர் நாடி ஏற்றமாக இருக்கு. சுவாமி என்ன சொன்னாள்னு கேட்டாளா, அங்கே சுவாமி ஆலம்பாலால் ஜடை தரித்த விஷயத்தை இந்த இடத்துல சம்பூராமாயணத்தில் காளிதாசன் வாக்காள் சொன்னரம் கஷீரைஸ்வதேனூத்பவைகி சக்தோ நாளம் அருந்ததி பதிரபூத் தஸ்யாபிஷேகோத்சவே. தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய காமதேனுடைய பாலால பகவானுக்கு பட்டாபிஷேக காலத்தில் அபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாராம் சாட்சாத் வசிஷ்டர், அவரால் பண்ண முடியல. சிக்தோஹந்த சகேவ மைஹிதலசுதா பாஷ்போதகோத்பாதகோதை. ஒரு ஆலவிருஷத்திலேருந்து கசிஞ்சு வரக்கூடிய பாதால நெக்ரோதக்ஷரிதை தன்னுடைய ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய க்ஷீரத்தால குகன் அந்த ஆலம்பால பகவானுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தடைஞ்சு விட்டான்.
காமதேவனுடைய பாலால் அபிஷேகம் பண்ண வேண்டிய பிரபுவுக்கு ஆலம்பாலால் ஜடை தரிக்கும்படியா அடுத்து சித்தோகந்த சமைத்தல சுதா பாஷ்போதகோத்பாதக நக்ரோதக்ஷரிதைகி நிஷாதாகிருத்தைகி ஷீரைகி அந்த ஆலம்பாலால் ஜடை தரிச்சாள் சுவாமி அப்படின்னு அந்த விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணாள். சுவாமி சொல்லியிருக்கக்கூடிய சந்தேகத்தை தசரதர்கிட்ட சொல்கிறார் சுமந்திரர். சூதமத்வஜனாத்தஸ்ய தாஹதஸ்ய விதிதாத்மனஹ சிரசா வந்தனீயஸ்ய வந்தியௌபாதௌ புனப்புனஹ. திரும்பி போய் எங்கள் அப்பா இடத்துல திரும்பி திரும்பி நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணோம், திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணுறியே என்ன காரணம்னு கேட்டார்னா, இது முதல் நமஸ்காரம் சுமந்தர் ராஜாவுக்கு பண்ணுது, மீதி நமஸ்காரங்கள் எல்லாம் ராமன் சார்பில் பண்ணுது. தினம் ஒரு நாளைக்கு பல முறை நமஸ்காரம் பண்ணுவேன், பல முறை ஒவ்வொரு முறையும் நமஸ்காரம் பண்ணுறது அபிவாதனம் பண்ணுவேன். 14 வருஷம் நேரடியாக நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணக்கூடிய பாக்கியமற்றவனாக போயிட்டு என்னுடைய சார்பில் போய் நான் சொன்னேன்னு பிரத்யேகமாக சொல்லி பிரத்யட்சமாக நமஸ்காரம் பண்ணும். சூதமத்வஜனாத்தஸ்ய தாஹதஸ்ய விதிதாத்மனஹ சிரசா வந்தனீயஸ்ய வந்தியூபாது புனஹ புனஹ. இதுக்காக தான் ராமாயணம் கேட்குறது. எந்த விதமான குற்றமும் செய்யாத ராமனை மரபுரி திருத்தி எடை பூண்டு காட்டில் போய் நிறுத்தியாக நிறுத்தி வச்ச ஒரு அப்பாவுக்கு திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்காள் சுவாமி. அப்பா விட்டுட்டு போன சொத்து, அப்பா விட்டுட்டு போன வீட்டில் அவருக்கு சார்ந்தம் ஹோமம் பண்ணுறதுக்கு தயங்குறான் புள்ள. ஏன்னா ஹோமம் பண்ணால் மேலே கருப்பாக போயிடும், புகப்பட்டுடுமே அப்படின்னு நினைக்கிறான். அவர் விட்டுட்டு போன சொத்து, அவர் விட்டுட்டு போன வீடு அவருக்கு சார்ந்தம் பண்ணுறதுக்கு யோஜனை பண்ணுறான். சுவாமி காட்டில் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய அப்பாவுக்கு சிரசா வந்தனீயஸ்ய நமஸ்காரம்னு வாக்காள சொன்னா போறாது, தலைபிடிந்து நமஸ்காரம் பண்ணும். சிரசா வந்தனீயஸ்ய வந்தியூபாது புன புன தர்மநித்யாயதாகாரம் அக்ஞகார பராபவ தேவி தேவஸ்ய பாதூச்சே தேவவத் பரிபாலயா. கௌசல்யா தேவிக்கு ஒரு சந்தேஷம் சொல்லியிருப்பாளாம் சுவாமி. இங்கே அக்னிஹோத்திர வேதியையும் நம்ம குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனையும் நல்லா ஆராதிச்சுட்டு இருக்கணும், தர்மத்தில் சந்தேகமே வரப்படாது, ஸ்திரமாக இருக்கணும். தர்மநித்யாயதாகாலம் அக்ஞகார பராபவ அக்னியன்னா நீங்கள் மூத்த பத்னிங்கிற முறையில் நீங்கள் தான் அக்னியை ரட்சிக்கணும். தேவி தேவஸ்ய பாதூச்சா அப்பாவுடைய திருவடியை சாட்சாத் ரங்கநாதனுடைய திருவடியாக நினைச்சுட்டு நீங்கள் ஆராதிக்கணும். தேவி தேவஸ்ய பாதூச்சே தேவவத் பரிபாலய. பரதனுக்கு ஒரு சந்தேகம் சொல்லி நினைச்சாளா, நீ என்ன பண்ண தெரியுமா, எவ்வருள் என்பையின் வைத்தது இன்சொலால் அவருள் அவ்வையின் அருளிகே என்றார். எங்கிட்ட நீ எந்த பிரியத்தை வச்சியோ அதே பிரியத்தை கைகை தாயாரத்தை வைக்கணும், கைகை வரங்கேட்டு விட்டாளேன்னு சொல்லி அவள்கிட்ட பிரியம் குறைஞ்சி விடப்படாது. இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சந்தேகம் சுவாமி சொல்லி அனுப்பிச்சிருக்க. இப்படி பகவான் சொன்ன சந்தேகத்தை சுமந்திரர் தசரதருக்கு எடுத்து சொல்லி ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கோமே என்ற தாபம் தசரதருக்கு கொஞ்சம் குறையும்படியாக செய்தார்னு ஒரு மங்களகரமான கட்டத்தில் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு தான் மேலே சிரவணகுமாரனுடைய சரித்திரம் சொல்லி தசரதருடைய சரீர வியோகம் பரத சபதம் மேலே பரதம் கர்மாக்கள்லாம் பண்ணி உடனே நான் பகவானை அழைச்சின்னு வரதுக்காக கிளம்ப போகிறேன்னு கிளம்ப போகிறேன். ரொம்ப பக்தர்கள்லாம் பரத சபதத்தை விஸ்தாரமாக சொல்லணும்னு நிறைய ஃபீட்பேக் எல்லாம் வந்திருக்கு. அதனால் கூடிய மட்டும் விஸ்தாரமாக சொல்கிறதுக்கு பிரயத்னம் செய்ய போகிறது. ஏன்னா நிறைய ஏராளமான தர்மங்கள், அந்த தர்மங்கள்லாம் பரதசபதம் மூலமாக கேட்டுவிட்டாக்க அந்த பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருந்தா அந்த பாபங்களுக்கெல்லாம் பரிகாரமாக பரதசபத சபதத்தை சொல்லியிருக்கா பெரியவாள்லாம். 38 ஸ்லோகங்களால் சபதம் பண்ணிருக்காள். அந்த சரித்திரங்கள் தான் நாளைக்கு ரொம்ப உசந்த பாகம். எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடையணும். இன்னைக்கு மங்கள ஸ்லோகம் சொல்லி பூர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெகத்குரு ட்ரஸ்டுடைய சார்பில் நிர்வாகிகள் இங்கே சிரவணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல பக்தர்களோடு சேர்ந்து சில வார்த்தைகள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறா. அவள் பேசி முடித்த உடனே மங்கள ஸ்லோகம் சொல்லி வழக்கம் போல தீபாராதனாயி நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராமா. நீங்க சொல்லலாம்.
அண்ணா மியூட் எடுத்துட்டு பேசுங்க சிவகுமார் அண்ணா. கேக்குறது பேசணும்னா சிவகுமாரண்ணா கேக்குறது. சரி, எல்லாருக்கும் நமஸ்காரம். முதல்ல பிரம்மஸ்ரீ சுந்தரகுமார் மாமா அவர்களுக்கு ஜெகத்குரு ட்ரஸ்ட் சார்பாகவும், கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஆசேத் ஹிமாச்சலம் பல பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்தோட ராமாயண உபன்யாசத்தை சேவிச்சிருக்கா, அவ ஒத்தோத்தர் சார்பாகவும் மாமாவுக்கு அனந்த கோடி வந்தனங்களை சமர்ப்பணம் பண்றோம். ஜெகத்குரு ட்ரஸ்ட் சார்பாக சாதாரணமா உபன்யாசம் நேர்ல கேட்கறத விட இந்த லாக்டவுன் பீரியடில ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி நமக்கெல்லாம் அமைஞ்சிருக்கு. மாமா கிட்ட ஜெகத்குரு ட்ரஸ்ட் சார்பில் முதல்ல விண்ணப்பம் பண்ணிட்டோம். மாமா யோசிச்சு நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமி அவருக்கு மாமாவுக்கு அந்த உட்பிரேட்சையை கொடுத்து அனுகிரகத்தை பண்ணியிருக்கா. மாமா நம்ம எல்லாம் கேட்டுருக்கோம் ஆத்துல இருந்தபடியே குடும்பம் குடும்பமா சாதாரணமா ஒரு நாள் கதை கேட்போம் இருப்போம். இப்ப குடும்பங்கள் எல்லாரும் ஒத்து ஒத்தரும் தன்னோட உறவினர்களோடையும் தெரிந்தவர்களோடையும் நண்பர்களோடு இந்த கட்டத்துல இந்த மாதிரி மாமா சொன்னா அப்படின்னு அத்தனை பேரும் அனுபவிச்சு ரசிச்சு அத்தனை பேரும் ராமாயணத்துல ராமாயணம்ங்கிற ஒரு பிரவாகத்துல நம்ம எல்லாம் ஸ்நானம் பண்ணி அதை பூர்ணமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். மாமாக்கு ட்ரஸ்ட் சார்பாக மறுபடியும் மறுபடியும் நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரியப்படுத்திக்கிறோம். இது ஆயிரக்கணக்கான பேர் நேர லைவ்லையும் சில பேர் சில பக்தாலாம் காத்தால வெடிகாத்தால 4 மணிக்கு எழுந்துட்டு 4-6 உபன்யாசம் கேட்கிறோம் அப்படிங்கிற ஃபீட்பேக் எல்லாம் வருது. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கு. இப்படி பிரம்மானந்தமா ராமாயணத்தை மாமா நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா, இது வந்து நம்ம எல்லாம் பண்ணின ஒரு பரம பாக்கியம். வேற ஒன்றும் சொல்ல தெரியல, பகவான் ராமன் இந்த மாதிரி நமக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. இந்த லாக்டவுன் பீரியட்ல நிறைய பேர் இதுல வந்து இந்த சிரவண யக்கியத்துல கலந்துக்கணும்னு பல விதத்திலையும் கலந்துக்கணும்னு தொடர்பு கொண்டுட்டே இருக்கா. பல விதத்துல அவா எல்லாம் தொடர்ந்து ஒத்தாசையும் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு எல்லாமும் வந்தனங்கள் எல்லாம். இதே போல மாமா கிட்ட இன்னைக்கு காலத்தால நிர்வாகிகள் மாமா கிட்ட பிரத்யேகமா ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பணம் பண்ணினோம். எப்படி நம்ம எல்லாம் ராமாயணத்தை அனுபவிக்கிறோமோ ராமாயணத்திலயும் மாமா ஒரு போனஸ் நமக்கு எல்லாம் கொடுக்க போறா. முன்னாடியே சொல்லியிருந்தா லவகுசால் எல்லாம் 32 நாள் ராமாயணம் சொன்னான்னு, 30 நாள் 32 நாளா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாமா அதை கன்ஃபார்ம் பண்ணுவா. அதே போல மாமா கிட்ட தொடர்ந்து ஸ்ரீமத் பாகவதம் தொடர்ந்து சொல்லணும்னு விண்ணப்பத்தை உங்க சார்பாகவும் ட்ரஸ்ட் சார்பாகவும் நாம வந்து மாமா கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். நீங்க எல்லாம் பகவான பிரார்த்தனை பண்ணுங்கோ இது சபலமாகணும்னு. நமக்கெல்லாம் வந்து பாக்கியம் இருந்து இதுவும் பிராப்தமாகணும். இத மாமா கிட்ட பிரத்யேகமா உங்க சார்பாகவும் ட்ரஸ்ட் சார்பாகவும் மாமா கிட்ட சமர்ப்பணம் பண்றோம். தொடர்ந்து எல்லாரும் நம்முடைய நண்பர்கள் கிட்டையும் உறவினர்கள் கிட்டையும் எல்லார்ட்டையும் இந்த மெசேஜை எடுத்துன்னு போய் இன்னும் பல ஆயிரக்கணக்கான பேர் மாமாவோட பிரவச்சனத்தை கேட்டு பிரயோஜனம் அடையணும் பலன் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை எல்லார்ட்டையும் இருக்கு. எல்லாரும் நிறைய கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்க அந்த விஷயத்தை பல பேர்கிட்ட இன்னும் பல ஆயிரக்கணக்கான பேர் மாமாவுடைய பிரவச்சனத்தை கேட்டு பகவத்குணத்திலையும் தர்மத்திலையும் எல்லா வழியிலையும் நம்மளை பிரயோஜனப்படுத்திக்கணும். மாமாவுடைய உபன்யாசம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த லாக்டவுன் பீரியட்ல அவ குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் இதுக்கு ரொம்ப கோஆபரேட் பண்ணி எல்லாரும் ஒத்தாசை பண்ணி நம்ம எல்லாம் ஆத்துல இருந்தபடியே கேட்கறதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு. இது மகாபரிவாருடைய கிருபை. ஆதிசங்கர ஜெயந்தியிலேருந்து இப்ப மகாபரிவாருடைய ஜெயந்தி வரப்போறது. இத பீரியட்ல நமக்கெல்லாம் இப்படி பரம பிரயோஜனமா இந்த மாதிரி ஒரு ராமாயண உபன்யாசம் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து இன்னும் நமக்கு ஸ்ரீமத் பாகவதமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம் மாமா கிட்ட. நம்ம எல்லாரும் இந்த விஷயத்த எல்லார்ட்டையும் எடுத்துன்னு போய் எல்லாரையும் பிரயோஜனப்படுத்திக்கும்படியா நம்ம எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணணும். எல்லாரும் வேற எந்த விதத்துல நீங்க எல்லாம் இதுல ஃபீட்பேக்கோ என்கொயரிஸோ இருந்ததுனாக்கு ட்ரஸ்ட்ல ஆடிட்டர் ஸ்ரீராமன் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க எல்லாம் கலந்துக்கலாம், போன் பண்ணி பேசி பல விதத்திலையும் நீங்க பங்கெடுத்துக்கலாம். ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.
கமல தல மல கோமல காந்தி கல கலிதா மல பாலலதே சகல விலாச கல நிலய கிரமகேதி சல கலஹம்ச குலே அலிகுல சங்குல குவலய மண்டல மௌலி விலத்ப குல ஹலிகுலே ஜய ஜய ஹே மகிஷாசுர மர்த்தினி ரம்ய கபர்த்தினி சைல சுதே கம்சரண ஹிம்ச மிக சம்சரண ஜாத க்ளாந்தி பர சாந்தி கர காந்தி ஜர வீதம் வாத முக தாது ஜனி பாத பய காதம் வாத புர நாத மிம மாத நுகிருதப்ஜே ஜாது துரி பாது கமிகாதுர ஜனந்திராக்ஷோக பர மூகமபி சோகமிவ பாந்தம் பிருங்க ருச்சி சங்கர கிருதங்கலதிகம் தம் வாத புரநாத மிம மாத நுகிருதப்ஜே அனந்த ராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேத்யஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதாலயேஷஸ்ய கிருபாபலேனே லபேத சர்வாணி ச மங்களானி நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராசிரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீம் மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகிரோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மீ நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரஹா ஸ்ருத பாரிஜாதஹ சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம்போருக சஞ்சரீகஹ நிரந்தரம் மங்களமாதனோது த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமலே ரதிம் மே யச்சசாஸ்வதீம் யதக்ஷரபதம் ப்ரஷ்டம் மாத்ராஹீனந்து யத்பவேத் தத்ஸர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்து தே விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஞேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்து தே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகேஷணம்